புரியாம இருக்கும். புரியாம இருக்கும். கொஞ்சம் பஜன் பண்ணலாமா நம்ம, அவங்க எல்லாம் வர வரைக்கும்? ஓகே. हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी, जय कुंज बिहारी, गोपी जन वल्लभा गिरिवरधारी, गोपी जन वल्लभ गिरिवरधारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी, जय गोपी जन गिरिवरधारी, यशोदनन्दन व्रजजन रञ्जन, यशोदनन्दन वृजन रञ्जन, यशोदनन्दन व्रजजन रञ्जन, यशोदनन्दन वृजन रञ्जन, यमुनरीरावनचारी, यमुनदीरावनचारी, यमुनदीरावनचारी, यमुनदीरा वनचारी, जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी, राधा माधव कुंज बिहारी, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण
कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे நாம ஏதாவது ஒரு பாட்டு யசோமதி நந்தன பாடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாரும் ஒரு 5 நிமிஷம் வர்ற வரைக்கும் பார்க்கலாம். யசோமதி நந்தன பிரஜபருணாகர கோகுல ரஞ்சனகானா யசோமதி நந்தன பிரஜபருணாகர கோகுல ரஞ்சனகானா गोपी परनदन मदन मनोहर गोपी परनदन मदन मनोहर कालिय दमन विदाना कालिय दमन विदाना यशोमति नंदन ब्रजबरुणाधर गोकुल रंजन पाना अमल हरि नाम अमिय विलास विपिन पुरंदर नवीन नगर पुर अमल हरि नाम अमिय विलास विपिन पुरंदर नवीन नगर पुर वंशी बदन सुवासा वंशी बदन सुवासा प्रजन पालन अश्रुकुल नाशन प्रजन पालन अश्रुकुल नाशन
நந்த கோதானர கோவலா நந்த கோதானர கோவலா கோவிந்த மாதவ நவநீத தஸ்கர கோவிந்த மாதவ நவநீத தஸ்கர சுந்தர நந்த கோபாலா சுந்தர நந்த கோபாலா யமுன தட்டச்சர கோபி பதன ஹர யமுன தட்டச்சர கோபி பசன ஹர ராசரசிக கிருபமோயா ராசரசிக கிருபமோயா ஸ்ரீராதா வல்லப விருந்தவன நட்டபர ஸ்ரீராதா வல்லப விருந்தவன நட்டபர பக்தி வினோத ஆஷாயா பக்தி வினோத ஆஷாயா யசோமதி நந்தன பிரஜ கருணாகர கோகுல ரஞ்சன கானா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா நம்ம 39வது ஸ்லோகம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ नमो भगवते वासुदेवाय நமோ பகவதே வாசுதேவாய ஓம் ॐ நமோ नमो பகவதே भगवते வாசுதேவாய நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நாராயணம் நமஸ்கிருத்யாம் नारायणं नमस्कृत्यां நரம் செய்வா நரோத்தமம் நாராயணம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவி சரஸ்வதி தேவ்யாம் பூஜாயாம் உதீரயேத் மృత్యుంజయ முனிரதே நஷ்டபிராயேஷு ஆபத்ரேஷு. நல்ல உத்வேகத்தோட சொல்லணும். காலையிலே தூங்கினே சொன்னீங்கன்னா அப்படியே கிளாஸ் மொத்தம் தூங்கி போயிடுவீங்க எல்லாருமே. ஷுட் ஹாவ் மோர் எந்தூசியாசம். இது உடல் வலிமை கிடையாது, மன வலிமை. ஓகே. நஷ்டபிராயேஷு ஆபத்ரேஷு பாகவத சேவையாம் नित्यं भागवत सेवया भगवत्य उत्तम श्लोके भगवती उत्तम श्लोके भवते नैस्तिके भक्तिर्भवति भवति नैष्यति 39வது ஸ்லோகத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் we'll start reciting. ஆஸ்தே ஸ்தானுரி வைக்கத்ர திவ்யம் வர்ஷசதம் ஸ்திரஹ வாசுதேவே பகவதி நான்யதே வேதோத்பஹன்ரதே
இவ்வாறு அவர் தேவர்களின் கணக்குப்படி 100 வருடங்கள் ஒரே இடத்தில் அசையாது இருந்தார். இதன் பின்னர் யாரு? மலையத்வஜன். ஓகே, தேவ உலகத்துல இருக்கவங்க கணக்குப்படி இல்லையா? சோ நமக்கு ஒரு நாள் வந்து தேவர்களுக்கு வந்து அதாவது நமக்கு ஒரு வருடம் வந்து தேவர்களுக்கு ஒரு நாள். ஓகே, அதனால அந்த கணக்குப்படி அவங்களுடைய கணக்குப்படி அப்படின்னா எத்தனை வருஷங்கள் வரும்? அப்போ 365 நாட்கள் ஒரு வருடம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாக்கா நம்மளுடைய 100 ஆண்டுகளை வந்து நாம் என்ன பண்ணணும்? நம்ம அதை 365ஆல பெருக்குனாக்கா அத்தனை நாட்கள், அதுல வந்து 12ஆல டிவைட் பண்ணோம்னா அத்தனை வருடங்கள் அப்படின்றத வந்துடும் இல்லையா? இதன் பின்னர் அவர் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரின் தூய பக்தி தொண்டில் வளர்ச்சி அடைந்த அந்த நிலையே ஸ்திரமாக இருந்தார். பொருளை பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்தியத்தே வாசுதேவ சர்வமிதி சா மகாத்மா சூதர்லம். அப்படிப்பட்ட மகாத்மாக்கள் மிகவும் அரிதானவர்கள் இல்லையா? பகுனாம் ஜென்மனாம் அந்தே, பற்பல பிறவிகள் வந்து எடுத்திருப்போம் இல்லையா? ஆனா அப்படி ஒரு ஞானத்தை அடைந்த ஒருவன் எப்ப அவன் ஞானத்தை அடையிறான்? பிரபத்தியதே, அதாவது பகவானே வந்து அனைத்துமே பகவான் என்று சரணாகதி அடைந்தவர்கள். வாசுதேவம் சர்வமிதி அப்படின்னு சரணடைந்த ஒருத்தர் வந்து அவங்க வந்து இந்த நிலையை அடையிறது வந்து மிக மிக அரிதானது. அப்படிப்பட்ட மகாத்மாக்கள் வந்து இந்த பிரபஞ்சத்துல மிக மிக அரிதானவர்கள். அப்படின்னா நாம் எல்லாரும் எத்தனையோ பிறவிகள் எடுத்திருக்கோம், இப்பயும் பிறவி எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆனா நமக்கு இதுதான் கடைசி என்றது நமக்கு தெரியாது. இன்னும் பற்பல பிறவிகள் எடுப்போமோன்றதும் நமக்கு தெரியாது. ஆனா இந்த பகவான் மீது பக்தியை வந்து ஸ்திரப்படுத்தி கொண்டவர்கள் வந்து அனைத்து எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்தும் கூட ஞானத்தை அவர்கள் பெற்று பகவான் திருவடிகளில் வந்து சரணம் அடைகிறார்கள். எவ்வாறு சரணம் அடைகிறார்கள்? வாசுதேவம் சர்வமிதி, அனைத்துமே வாசுதேவம் என்ற அந்த ஒரு கோரத்துல வந்து அவங்க மனசுல வந்து அத திடமாக. சோ இங்கேதான் நம்ம வந்து ரொம்ப யோசிக்கணும் இல்லையா? நாம எல்லாருமே தேவ வழிபாடுகள் இதெல்லாமே வந்து நம்ம குடும்பத்துல நாம பண்ணிட்டு தான் இருக்கோம் இல்லையா? சோ தேவ வழிபாடு, ஆனா அதே வந்து அனைத்தும் இறைவன் என்பதை உணர்ந்த பிறகு மீண்டும் நாம் என்ன பண்ணக்கூடாது? சோ அனைத்து கடவுளும் ஒன்று என்ற கோணத்துல போயிட்டு நாம செயல்படக்கூடாது. அதுதான் நாம செய்யக்கூடிய தவறுகள். வீட்டுல எல்லாருமே வந்து இல்லைன்ற பட்சத்துலதான் நாம அவங்களுக்காக நம்ம அட்ஜஸ்ட் பண்றோமே ஒழிய நம்ம மனசுல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாம அதை ஸ்திரப்படுத்தி கொள்ளணும் இல்லையா? இப்ப நாம எல்லாருமே ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? தட் மீன்ஸ் வாட்? அனைத்தும் அவர்தான் அப்படிங்கிற அந்த இதுதான் நினைச்சு சொல்றோம் இல்லையா? நாம எல்லாரும் வெவ்வேறு முத்திரைகள் கூட சொல்றோம். இப்போ அனேகராமன் பிரபு சரி, புஷ்ப மாதாஜி எல்லாமே வந்து அவங்களுக்கு ரொம்ப வருஷமா இந்த வாழ்க வளமுடன் என்று சொல்ல அந்த அந்த வார்த்தை வந்து எப்பயோ நிறைய சொல்லிகிட்டே இருப்பாங்க இல்லையா? அவங்க சொல்லி சொல்லி பழக்கம் எடுத்து அது அவங்க அந்த வார்த்தைகளை அவங்களை விட்டு அவ்வளவு சுலபத்துல போகாது இல்லையா? ஆனா பிராக்டிஸ் பண்ணணும். எதை பிராக்டிஸ் பண்ணணும்? இறைவன் தான் உயர்வானவர் அப்படிங்கிறது, அனைத்துமே இறைவன் என்று அறிந்த பிறகு அவருடைய நாமத்தை வந்து சொல்வதற்கு நாம பயிற்சி பண்ணணும். அப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்கலி நாம் எதற்கு முக்கியத்துவத்தை வந்து அதிகமாக கொடுக்கிறோமோ, ஆல்ரெடி பழகிட்டு இருந்தது வந்து நம்ம சுலபத்துல நம்மளை விட்டு நாமளே அதை வந்து விடணும்னா கூட விட முடியாது இல்லையா? ஆனா அதையும் தாண்டி நாம எதை பயிற்சி பண்றோமோ அது கண்டிப்பா வரும். இதை என்னுடைய பிராக்டிகாலிட்டியை வச்சு உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் சிறு பிராயத்துல இருந்தே எழுந்தாலும் முருகா, அதாவது நின்னாலும் முருகா இப்படிதான் சொல்லிட்டு இருந்தேன். மாதாஜி நானும் அப்படிதான் மாதாஜி. எப்ப பார்த்தாலும் முருகா முருகா. பெருமாள் கோயில்ல முதற்கொண்டு எனக்கு அந்த முருகன் ஞாபகம். எனக்கு எழுந்தாலும் கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நானும் முருக பக்த தான் மாதாஜி. முருகன் பேரை பார்த்துதான் கல்யாணத்துக்கே சம்மதிச்சேன் மாதாஜி. அவங்க எல்லாருக்குமே கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்ட் நாம கண்டிப்பா கொடுக்கணும். ஓகே, தட் இஸ் நோவேர் யாருமே டீக்ரேட் பண்ணணும்னு நினைக்கல. ஆனா நாம எதை பயிற்சி பண்றோம்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? அட்லீஸ்ட் தீட்சை பெற்றவங்க யூ ஷுட் பி வெரி கிளியர் இல்லையா? தட் லீட் டு சோ மெனி கன்ஃபியூஷன்ஸ். அது மாதிரி வீட்டுல இருக்கிறவங்க எதை பழகினாலும் பரவாயில்ல, ஏன்னா அவங்க எல்லாம் தீட்சை பெறல. ஆனா நீங்க இந்த பாதையில இருக்கும் பொழுது யூ நீட் டு டிரான்ஸ்ஃபார்ம் யுவர் செல்ஃப். ஏன்னா இது உங்களுக்கு தான் கடைசியில உதவும். You will lead to for your good destination. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு பழக பழக நம்ம எது சொன்னாலுமே ஹரே கிருஷ்ணாவா இல்ல பகவானுடைய மந்திரம் எதுவா இருந்தாலும் இல்லையா? நான் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்றேன். இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒரு மாதிரி கோவிந்தா சொல்லுவாங்க சில பேர் இல்லையா? ஹரிஹரின்னு சொல்லுவாங்க சில பேர்.
எதை நாம பழகி இருக்கிறோமோ அதை வந்து நாம என்ன பண்ணணும், அதை வந்து பிராக்டிசிங் பண்ணணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நாம எழுந்தாலும் கிருஷ்ணா, நின்னாலும் கிருஷ்ணா, எழுந்தாலும் கோவிந்தா, நின்னாலும் கோவிந்தா, நீங்க எந்த மந்திரத்தை சொல்றீங்களோ அந்த நாமத்துக்கு வந்து கண்டிப்பா வந்து சேருவீங்க. ஆனா அதற்கு பயிற்சி என்பது கண்டிப்பாக வேண்டும். கடைசி வரைக்குமே நாம வந்து, அதாவது சிறு பிராயத்துல நம்ம வந்து பயிற்சி பண்ணின்றது தவறுன்னு நான் சொல்லல. ஆனா நம்ம இலக்கு என்னன்றது தெரிஞ்சின்ற பிறகு கூட நாம அதை மாத்தி அமைச்சுக்கலன்னா அது நம்முடைய தவறு. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே கிருஷ்ண உணர்வு கிடையாது இல்லையா? ஆனா நாம கிருஷ்ண உணர்வுல இருக்கோம். சோ அப்ப கண்டிப்பா அதை மாத்தி அமைக்கணும். அந்த மாதாஜி இப்பெல்லாம் வந்துட்டு இருக்காங்க மாதாஜி, முந்திதான் இல்ல. இப்ப அவங்களே எல்லாம் கிருஷ்ணருக்கு வந்துட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாங்க குழந்தைகளுக்கெல்லாம் முதல்ல கூட ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வந்தா, பழம் வாங்கிட்டு வந்தா கிருஷ்ணருக்கு வச்சு கும்பிட்டு ஹரே கிருஷ்ணான்னு சொல்லுப்பான்னு சொல்லுவேன் மாதாஜி. சின்ன குழந்தைங்க 2 பேர் இருக்காங்க, பேரங்க 2 பேத்துக்குமே சொல்லுவேன். அப்புறம் கிருஷ்ணர் புக் எல்லாம் வாங்கி கொடுக்கறதுனால இங்கிலீஷ்ல எல்லாம் ரீட் பண்ணுவாங்க மாதாஜி. அப்புறம் அந்த கிருஷ்ணர் பத்தி யார் யார் வதம் பண்ணாங்க பாட்டி அப்படின்னு எல்லாம் வந்து எங்க கிட்ட பேரன் சொல்லுவாங்க மாதாஜி. நான் யார்கிட்ட பேசினாலுமே ஹரே கிருஷ்ணான்னு முடிப்பேன். அது தனச்சலையா வந்துருது மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அது தானா வரணும்னா நாம பழகணும். ஏன்னா இது நமக்கு நல்ல டெஸ்டினேஷன், அதாவது இறுதி இலக்கு. அப்ப நமக்கு இது எதுக்கு உங்களுக்கு சொல்றேன்னா, மரணிக்கும் தருவாயில் நாம் எதை வந்து நம்ம அதிகமா பழகி இருக்கிறோமோ அது மட்டும்தான் வெளியில வரும். நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல கூட நம்ம வந்து எதை பழகி இருக்கிறோமோ அது அதிகமாக நம்ம எதை உபயோகப்படுத்திருக்கோமோ எந்த வார்த்தை, அந்த வார்த்தை மட்டும்தான் நமக்கு வரும். அதனால நீங்க ப்ளீஸ் ஸ்டார்ட் பிராக்டிஸ் பண்ணுங்க. பகவானுடைய நாமங்களை வந்து நீங்க அதர் சைடுல இருக்கிறவங்க ஹரே கிருஷ்ணா அப்படின்னு ஒரு மாதிரி ஃபன் பண்றாங்க. இட் இஸ் நாட் a disrespect for anyone. நான் இந்த இயக்கத்துல வந்த பிறகு கூட நியர்லி ஒரு 2.5 years கிட்டத்தட்ட நான் மகாமந்திர ஜபம் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஆனா ஹரே கிருஷ்ணா வராது எனக்கு. எழுந்தாலும் உட்கார்ந்தாலும் முருகா முருகா தான் சொல்லிட்டு இருந்தேன் நான். ஆனா அது தானாவே மாறத்துக்கான ஒரு பிராப்தத்தை வந்து பகவான் கொடுத்துருக்காருனாக்கா அந்த மகா மந்திரத்தை வந்து நாம ஜெபிக்கிறதும் மேலும் வந்து கேட்கறதும். இப்போ வந்து கிருஷ்ணா கோவிந்தா நாராயணா ஸ்ரீஹரி இந்த ஒரு பதத்தை வந்து அழகா நான் எடுத்துட்டு போறதுக்கான, உட்கார்ந்தாலும் எழுந்தாலுமே இந்த 4 மந்திரங்களை வந்து நான் சொல்றேன். நான் அப்படின்னா நீங்க இதையே ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்ல. உங்களுக்கு இங்க கோவிந்தா, உங்களுக்கு கிருஷ்ணா, எந்த மந்திரம் பகவானுடைய நாமத்தை சொல்றதுக்கு நீங்க பழகுங்க. யாரை பார்த்தாலுமே நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் டெல்லிங் த ஹரே கிருஷ்ணா. யாரை பார்த்தாலும் நீங்க ஹரே கிருஷ்ணான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பழக்கத்தை கொண்டு வரணும். தட் இஸ் ஹவு யூ ஆர் ரெஸ்பெக்டிங் த குரு பரம்பரா. ஸோ குருவினிடத்துல இன்னைக்கு ஒரு ஸ்லோகம் அங்க இருந்தது இல்லையா? ஹரியேஸ்வஸ், அதாவது பிரஜாபதி தக்ஷனுடைய 10,000 பிள்ளைகள் எல்லாருமே அவங்க ஆல்ரெடி தபஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ஆஸ்டரிட்டிஸ். ஸோ இவ்வளவு ஆஸ்டரிட்டிஸ் எதுக்கு பண்றோம்னு தெரியாமலே பண்ணிட்டு இருந்தாங்க. அவருடைய தந்தையார் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கார், நீங்க திருமணம் செய்து பிள்ளைகளை, அதாவது இந்த பாப்புலேஷனை வந்து பெருக்கணுன்றதுக்காக தான் அத்தனை பிள்ளைகளை வந்து பிரஜாபதி வந்து ஈன்றெடுத்தார் இல்லையா? ஆனாலுமே வந்து அந்த பிள்ளைகள் ஆஸ்டாரிட்டிஸ் பண்ணது போனதுனால அவங்க செய்யக்கூடிய ஆஸ்டாரிட்டிஸ் அவங்களுக்கு வந்து பக்குவத்தை கொடுத்தது, ஞானத்தை கொடுத்தது. நாரத மகரிஷி என்ன பண்ணார், இவ்வளவு தூரம் வந்த பிறகு இவங்களை எதுக்கு மீண்டும் வந்து இந்த உலக பந்தத்துல அவங்கள வந்து, ஏன்னா அதுதான் குரு, உண்மையான குரு என்பது அதுதான். உலக பந்தத்துல இருந்து விடுதலைக்கு யார் ஒருத்தர் வந்து மார்க்கத்தை வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து வழிவகுத்து கொடுக்குறாங்களோ அவங்கதான் உண்மையான குரு. ஓகே, சோ அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து நாரத மகரிஷி ஏற்று அவர்களுக்கு வந்து கேட்டார். ஒவ்வொரு விஷயமா கேட்ட அவருக்கு இதெல்லாம் அப்படிங்கறது எல்லாமே எடுத்துரைச்சி அவர் வந்து அவங்க வந்து ரொம்ப யுக்த வைராக்கியத்துல போய் நிலை பெற்றார்கள். மேலும் அந்த நிவர்த்தி மார்க்கத்திற்கே செல்ல வேண்டும் என்றதை தீர்மானம் செய்தார்கள். சோ 2வது தடவையுமே வந்து 100 பிள்ளைகள் பெற்றெடுக்கும் பொழுது அதே வேலையை நாரத மகரிஷி செய்யும் பொழுதுதான் பிரஜாபதி வந்து அவருக்கு வந்து சாபத்தை கொடுப்பார். அந்த சாப்டர் தான் நம்ம இப்போ அங்க படிச்சுட்டு இருக்காங்க. அது மாதிரி குரு என்பவர் வந்து குருவினிடத்துல நாம பணிவு இருக்கணும். குரு என்ன நமக்கு சொன்னாரோ அதை நாம கண்டிப்பா செய்யணும் இல்லையா? நீங்க எல்லாருமே வந்து when you are taken the initiation எடுத்தப்போ அங்கே குருவில் வந்து சொன்ன அந்த மகாமந்திரத்தை வந்து 4 regulations இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க. அதெல்லாம் ஒன்றும் நோ ப்ராப்ளம். 16 rounds அதெல்லாம் நீங்க பண்ணுவீங்க. ஆனா சில பிராக்டிசஸ் எல்லாமே நீங்க வரையறைத்து கொள்ளணும். உங்களுக்கு நீங்களே வந்து யூ ஷுட் டேக் கேர் ஆஃப் தட். ஓகே,
ஸோ வீட்டுல வந்து எல்லாருமே கிருஷ்ண உணர்வு இல்லாதப்போ அவங்களுக்காக செய்யக்கூடியதை வந்து பகவானிடத்துல வந்து அதாவது அவரிடத்துல மனதை லயித்து நாம் அதை வந்து செயல்படுத்தணும். அப்படிதான் நம்ம வந்து செயல்படுத்தணுமே ஒழிய நாம வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு அப்படி பண்றது, இந்த இடத்துக்கு போய் இப்படி பண்றதுன்னா இது வந்து என்னன்னா we are not stabilized on the platform அப்படிங்கிறது பொருள். ஓகே, நிறைய பேர் எனக்கு வந்து சொல்லுவாங்க இந்த இதை பரிகாரம் பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் நிறைய ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி தான் நான் வந்து போகிறதே வந்து ஏன்னா நாம நம்புறது கடவுள் இல்லையா. ஸோ வி ஆர் ப்ரேயிங். இது எனக்கு மட்டும்னா நான் சுத்தமாவே கண்டுக்கவே மாட்டேன். பிள்ளைகளுக்குன்னு சொல்லும் பொழுது ஒரு 10 வாட்டி 20 வாட்டி ஒருத்தவங்க சொல்லிட்டே இருந்தாங்கன்னாக்கா அதுக்கப்புறம் யோசிக்க ஆரம்பிப்பேன் நான். ஏன்னா இறைவனை நாம நம்புறோம் இல்லையா. ஸோ வென் யூ ஆர் நம்ம பலதரப்பட்ட தேவர்களை எல்லாம் வழிபடும் பொழுது இருந்த அந்த நிலையை மாறி இப்ப நாம ஒருத்தர் மட்டும்தான்ற ஒரு பக்குவத்துக்கு வரும் பொழுது ஆப்வியஸ்லி நாம அவரிடத்துல தாழ் பணியணும் இல்லையா. இப்ப அவரையே நம்பி போன பிறகு நாம மீண்டும் அவரை படைச்ச தேவர்களிடத்துல மீண்டும் போய் நாம வந்து நிக்கிறதுல அப்ப நம்ம என்ன செய்யறோம், அந்த இடத்துல அபராதங்கள் செய்யறோம். we should never convinced அந்த மாதிரி. ஓகே, so we have gone to the highest authority கிட்டே நம்ம ஸ்ட்ராங்கான அந்த பிலீஃபை வச்சு we should go further. அந்த இதுக்கு வரணும். வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அக்செப்டன்ஸ் இல்லைன்னா மட்டும்தான் நாம என்ன பண்ணணும், we should take forward. இப்ப 4 பேர் வீட்டுல இருக்காங்கன்னாக்கா ஒரே மாதிரி இருந்தா we should stay ஸ்ட்ராங்கா வந்து ஹையஸ்ட் அத்தாரிட்டி கிட்ட மட்டும்தான் போகணும். சூழ்நிலை என்னவோ அதை வந்து நாம அதற்கேற்றவாறு நாம வந்து we have to accept and move forward. அதுக்காக we should never dilute. நம்முடைய நம்பிக்கையை வந்து நாம வந்து குறைத்து கொள்ளக்கூடாது. அதாவது இறைவனுடைய ஸ்தானத்தை நாம கீழே இறக்க கூடாது. அது ரொம்ப ரொம்ப பெரிய அபராதங்கள். ஓகே, ஸோ we should be very careful. அபராதங்கள்ல வந்து நாம நிக்க கூடாது. because we have taken the oath. ஓகே, பல்வேறு பிறப்பு இறப்புகளுக்கு பிறகு ஞானவான் எல்லா காரணங்களுக்கும் மூல காரணம் நானே என்பதை அறிந்து என்னை சரணடைகின்றார். அப்படிப்பட்ட மகாத்மா வந்து யாரு, மிகவும் அரிதானவர்கள். அதனால we should be very careful. ஸோ அதனால நீங்க எதை பழகுறீங்கன்றத வந்து refine it actually. ஸோ அந்த இதுவே வந்து நீங்க இறைவனை எண்ணி நீங்க வந்துடணும். ஸோ ஆட்டோமேட்டிக்கலி அப்சல்யூட்லி அந்த பரம்பொருள் தான்றதை நம்ம படிச்சுட்டு இருக்கும் பொழுது மீண்டும் நாம வந்து இதெல்லாம் கேட்டு நம்ம என்ன பண்றோம், we are going back. அது நம்முடைய பாதையில வந்து பக்தி பாதையில எந்த முன்னேற்றத்தையுமே கொடுக்காது. ஸோ we are diluting our faith. நம்முடைய நம்பிக்கையை நாம் என்ன பண்றோம், குறைச்சிக்கிட்டே வரோம்னு அர்த்தம் இல்லையா. ஒரு புறம் ஹையஸ்டா கேட்டுட்டே இருக்கும், ஒரு புறம் செய்யக்கூடிய செயல் வந்து we are in the diluted form. So that will never lead to the right path. அதை நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, இதனை அறிந்து கொண்டவன் உன்னதமானவர்கள் அனைவரினும் சிறந்தவன் ஆவான். இவ்வுணர்வினை ஒருவன் பல்வேறு பிறவிகளுக்கு பிறகே பெறுகிறான். இப்பெல்லாம் நமக்கு அப்படின்னா நாம் எத்தனையோ பிறவிகள் எடுத்து இந்த பிறவில வந்து இறைவனுடைய ஸ்தானத்தை இல்லையா, அனைத்து காரணங்களுக்கும் மூல காரணம் அவர்தான். ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்தக சர்வ காரணம் அப்படிங்கிறத வந்து படிச்சு நிறைய வாட்டி கேட்டு தெரிஞ்ச பிறகு கூட நம்ம மீண்டும் இல்லையா, அதாவது அந்த 10th offense பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா சொல்லியிருப்பான், மீண்டும் மீண்டும் இல்லையா. சோ மச் சப்ஜெக்ட் மேட்டரை பத்தி நிறைய கேள்விப்பட்டாச்சு, இருந்தும் கூட நாம அதே அந்த பழைய வேலையை தான் நம்ம செய்யறோம் இல்லையா. ஸோ இன்ஃபேக்ட் சொல்லணும்னா ஒன்ஸ் வி ஹவ் ரீச் டு திஸ் லெவல் ஃபோக்கஸ்டா நம்ம அந்த மீது நம்ம வந்து நிலைப்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ரொம்ப முக்கியம் அது. இல்லைன்னா டெஸ்டினேஷன் வந்து குழப்பமான ஒரு டெஸ்டினேஷன்ல தான் போய் நிற்போம் நம்ம இல்லையா. திரிசங்கு சொர்க்கம் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து நம்ம மாட்டிப்போம். ஸோ இதை நம்ம மைண்ட்ல வச்சுட்டோம்னா என்ன இலக்குன்றது தெரிஞ்சின்ற பிறகு இலக்கை நோக்கி செல்லணுமே ஒழிய இலக்கற்ற நிலைகள்ல போயிட்டு நம்ம மனசை மறுபடியும் வந்து லயிச்சோம்னா இலக்கு என்னன்னு தெரியாமலேயே நாம வந்து நம்ம வாழ்நாளே கழிச்சு விடுவோம். அப்புறம் மரணிக்கும் தருவாயில எதை நினைக்கணும், எதை தான் நினைக்கணும் அப்படிங்கிறத வந்து உறுதி கொண்ட மனசுல நமக்கு கண்டிப்பா வராது. எதை பழகிறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, இட் டசன்ட் மீன் வேறவங்களை எல்லாரையும் நம்ம டிஸ்ரெஸ்பெக்ட் பண்றதுன்ட்டு கிடையாது. இட் இஸ் அவங்களுக்கு என்ன ரெஸ்பெக்ட் பண்ணணுமோ அதை நம்ம பண்ணுவோம். ஆனா மூலமா இருக்கக்கூடியவருக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்டை நாம கரெக்டா எடுத்துட்டு போகணும். ஓகே, ஸோ அந்த ஒரு மார்க்கத்தை வந்து கிளியரா வச்சுக்கணும் நம்ம எப்ப.
தேவர்களின் 100 வருடங்கள் மனிதனின் 36,000 வருடங்களுக்கு இணையானதாகும் இல்லையா? அதுதான் நம்ம 100 வருடங்கள் வந்து நம்மளுடைய 36, அதுதான் அப்பயே நான் சொன்னேன் உங்களுக்கு இல்லையா? நம்முடைய 36,000 எப்படி வருதுன்னாக்கா 360 நாள் கணக்கு வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ நம்முடைய ஒரு வருடம் வந்து அவங்களுக்கு ஒரு நாள். ஸோ இன்டூ வந்து 360 போட்டீங்கன்னாக்கா இன்டூ 1000 ஆண்டுகள் வந்துருது ஆக்சுவலி அவங்களுக்கு இல்லையா? 36,000. இவ்வாறு மன்னர் மலையத்வஜன் தவங்களை துறவு நெறிகளை 36,000 வருடங்கள் மேற்கொண்டார். அதன் பிறகு அவர் தமது மனதினை பகவானின் பக்தி தொண்டில் அவ்வளவு அப்படின்னா எவ்வளவு பெரிய ஆஸ்டாரிட்டி பண்ணிருக்கணும் அவர் இல்லையா? இட் இஸ் நாட் ஈஸி. ஆனா நம்ம இந்த பக்தியில வந்து சுலபமா பண்ண முடியும். தவ வாழ்க்கை மேற்கொள்றது அவ்வளவு சுலபமே கிடையாது. அதுல வெற்றி கொள்வது என்பதும் மிக மிக கடினமான செயல். ஏன்னா அந்த ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌத்திகம், இந்த 3 இடர்பாடுகளை வந்து நம்மளால களையிறது. ஏன்னா நம்ம மனசை ஸ்திரப்படுத்திக்க முடியாது. அது ஆத்தியாத்மிகம் இல்லையா? ஆதி பௌத்திகம் நம்ம உட்கார்ந்து மனசையே ஸ்திரப்படுத்தி நம்ம ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் இல்ல நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உயிர் வாழிகள் யாருமே நம்மள வந்து சுலபத்துல அதை வந்து கண்டினியூ பண்ண விட மாட்டாங்க இல்லையா? அடுத்து ஆதி தெய்வீகம், நம்ம தேவர்களுக்கு செய்ய வேண்டியதை வந்து நம்ம அந்த ரெஸ்பெக்ட்ஸ் இல்லையா, அதெல்லாம் கூட நம்ம செய்யணும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து நம்ம அவங்களுக்கும் நடையில இந்த மனிதர்களுக்கும் தேவர்களுக்கு இடையில ஒத்துழைப்பு இல்லைன்னா கண்டிப்பா நமக்கு இந்த இயற்கை சீற்றங்கள் எல்லாமே நம்மளை வந்து பாழ்படுத்தும். ஸோ இந்த 3 விதமான துயரங்கள்ல இருந்து நம்மளால வெளியில வரவே முடியாது. அதனால வி ஷுட் ஆல்வேஸ் என்னது பக்தி தொண்டு சுலபம். ஆனா இந்த இடத்துல மலையத்வஜன் செய்த மாதிரி நம்மளால கண்டிப்பா செய்ய முடியாது. கிருஷ்ண உணர்வின் முடிவிற்கு வந்து கிருஷ்ணரே எல்லாம் என்று உணர்ந்து அதில் நிலை நின்று கிருஷ்ணருக்கு தொண்டு செய்தால் அதுவே நிறைவான நிலையின் தன்மைகளாகும் இல்லையா? எல்லா இடத்துலயுமே கிருஷ்ணா தான் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? பகவானுடைய நாமம் வந்து கிருஷ்ணா, அதாவது அனைத்து வைகுண்டங்களையும் விட மேன்மையா, அதாவது மேல இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் வைகுண்டம் எதுன்னா கோலோகம். ஏன்னா கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இல்லையா? ஏதே சாம்ச கலாபும்ச கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். இந்த ஒரு ஸ்லோகத்துல இருந்தே நமக்கு தெரியாது ஸ்வயம் கிருஷ்ணா. ஸோ இஸ் த அவதாரி அப்படிங்க, அவரிடத்துல இருந்தா எல்லா விரிவங்கங்களுமே ஏற்படுகின்றது அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சிருந்தோம்னா இப்ப அதுவே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ராமா அப்படிங்கிறதுல இருந்து ஸ்டார்ட் ஆயிருந்தா கண்டிப்பா நம்ம ராம மட்டும் தான் சொல்லியிருப்போம். இல்ல கோவிந்தான்னு இருந்தாக்கா கோவிந்தா மட்டும் தான் சொல்லியிருப்போம். இங்க கிருஷ்ணால இருந்து ஸ்டார்ட் ஆகுறதுனால நம்ம கிருஷ்ண உணர்வு இல்லையா? கடவுள் உணர்வு கிருஷ்ண உணர்வு எல்லாம் ஒன்றுதான். ஓகே, ஆனா அங்கே கடவுள் யார் என்பதை ஃபர்ஸ்ட் நாம நிர்ணயிக்கணும் இல்லையா? வேத சாஸ்திரங்கள் அடிப்படையில. சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலையில 62வது கிருஷ்ணே பக்தி கைலே சர்வ கர்ம கிருத ஹய. அதாவது கிருஷ்ணனை வழிபடுவதினாலும் கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதினாலும் ஒருவன் கிருஷ்ணரே எல்லாம் என்று முடிவிற்கு வருவான் என்றால் அவன் எல்லா நிலைகளையும் நிறைவுடையவன் ஆகிறான். செல்ஃப் கண்டெய்ன், நிறைவுடையவனா மன திருப்தி கொள்ளுதல். நமக்கு சாமானியமா மன திருப்தி வரவே வராது இல்லையா? இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும். இப்போ ஒரு 2 saree பார்த்தோம், இன்னொரு கடைக்கு போயிட்டு இன்னொரு 2 saree பார்த்தோம்னே என்ன நினைப்போம்? ஐயோ இந்த saree அதை விட இது நல்லா இருக்கு, இதை வாங்கியிருக்கலாமே, நம்ம அதை வாங்கிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் மன நிறைவு அடையக்கூடிய தன்மைக்கு நாம வரவே இல்லை. ஸோ எந்த சாரியா இருந்தாலுமே இட்ஸ் ஃபைன் அப்படின்னு போகக்கூடிய அந்த மனசு வரணும். ஒருவன் கிருஷ்ணரே எல்லாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டால் மட்டும் போதாது, அவன் உணர்வில் நிலை இருக்கவும் வேண்டும். அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்ம இங்க வேத சாஸ்திரங்கள் முறை பிரகாரம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஸ்ரவணம் கீர்த்தனம் இல்லையா? அதை மட்டுமே நம்ம எழுத்துண்டா பத்தாது. யூ ஷுட் ஃபீல். உங்களுடைய உள் உணர்வுமே அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துக்கு வரணும். ஆனா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எப்போ வரும்? தொண்டு செய்தால் மட்டும்தான் வரும். கன்வின்சிங் ஃபேக்டரை எப்போ வரும்னா when you perform the devotional service. டிவோஷனல் சர்வீஸ் பண்ணலைன்னா முடியாது. அதோட டிவோட்டி அசோசியேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். பக்தர்கள் கூட்டத்தோட இருக்கிறது தான் நமக்கு வந்து இப்ப நீங்க எல்லாரும் ஆன்லைன்ல இங்க கனெக்ட் ஆயிருக்கீங்க இல்லையா? ஸோ திஸ் இஸ் அ குட் அசோசியேஷன், நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். ஆனா இதை விட நம்ம வீட்டுக்கிட்ட கோயில் இருந்தா உங்களுக்கு ஆரோக்கியம், அந்த கோயிலுக்கு செல்ல முடியும் என்ற பரிஸ்திதி இருந்தா பெட்டர் கோ டு த டெம்பிள். கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய பக்தர்களோட நீங்க கண்டிப்பா அசோசியேஷன் வைக்கணும். உங்களால முடிஞ்ச சேவையை, பிசிக்கல் சேவையை வந்து நீங்க செய்யணும்.
இப்போ நம்ம இதுல கூட டெம்பிள் இது என்என்டி பிரபுஜி எல்லாமே சொல்றாரு, நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, ப்ளீஸ் ஹாவ் த அசோசியேஷன் வித் த லோக்கல் டெம்பிள், நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு. அதனால நம்ம ஜென்மாஷ்டமியோ இல்ல வந்து ராதாஷ்டமியோ எது நடந்தாலுமே இல்லையா, பிரபுபாதருடைய அப்பியரன்ஸ் டே, டிஸ்அப்பியரன்ஸ் டே இதெல்லாம் நடக்கும் பொழுது நம்ம வீட்டு அருகில வந்து இஸ்கான் டெம்பிள் இருந்தா அங்க போறது வந்து உசிதமான செயல். எதுவுமே அற்ற நிலை. இப்ப விஜயகுமாரி மாதாஜி இருக்காங்க இல்லையா, பி விஜயகுமாரி மாதாஜி அவங்க வீட்டுக்கிட்ட கிடையாது. அதே மாதிரி மல்லிகா மாதாஜி வீட்டுக்கிட்டையுமே கிடையாது, அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதனால காரைக்கால் நினைக்கிறேன் அவங்க இருக்கிறது. ஸோ அங்கே கிடையாது, they have to come to some other place வரணும் இல்லையா. அந்த மாதிரி இருக்கிறவங்க இப்போ பத்மா மாதாஜி வீட்டுக்கிட்ட கிடையாது இல்லையா. ஸோ அவங்க என்ன பண்ணலாம், வீட்லயே வந்து நம்ம let us pray. இந்த ஆன்லைன்ல இதுல எல்லாமே இணைஞ்சு அந்த ப்ரோக்ராம்ஸை வந்து பார்த்து இல்லையா, ஸோ அங்க வந்து நீங்க ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் ஆப்ஷன் வந்து எங்க இல்லாத இருக்கதோ அங்க வந்து கண்டிப்பா நீங்க ஆன்லைன் பார்க்கணும். ஆனா அதே வந்து வீட்டு பக்கத்துலயே வந்து இஸ்கான் டெம்பிள் இருக்குன்னா நம்ம வீட்டுல உட்காந்து ஆன்லைன் பார்க்கறது வந்து நமக்குடைய பக்தி பாதையில வந்து அவ்வளவு முன்னேற்றத்தை வந்து காண முடியாது. ஏதுமற்ற சம்திங் இஸ் பெட்டர் தென் நத்திங் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து இல்லாதவங்களுக்கு தான் இந்த இது ஓகே ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்து போய் பார்க்கறது. ஆனா அதுவே பக்கத்திலேயே கோயில் இருந்தா பெட்டர் கோ டு த டெம்பிள். ஓகே, இறைவன் நேரடியா சேவிங்க, அங்கே 10 பக்தர்களோட வந்து கூடி பேசுங்க, அளவலாவுங்க. அப்போ உங்களுடைய மனது வந்து ஈர்க்கப்படும். அதனால நீங்க பகவான் தரப்புல சுலபமாக ஈர்க்கப்படும். ஆக்சுவலி டைரக்ட் டெம்பிள் சர்வீஸ் அண்ட் டெம்பிள் சேவா தான் வந்து ஹையஸ்ட் ஆக்சுவலி. ஓகே, நமக்கு அந்த ஃபீசிபிலிட்டி இல்லை, அந்த இது இல்லாதனால நம்ம என்ன பண்றோம், we are joining the ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் நீங்க இங்க அட்டென்ட் பண்ணுங்க. பட் ப்ரோக்ராம்ஸ் என்னும் போது நீங்க ப்ளீஸ் கோ டு த லோக்கல் டெம்பிள், டூ த சேவா. இப்ப கீதா மாதாஜி இருக்காங்க, ஷிகோஸ் இல்லையா, உஷா மாதாஜி போறாங்க, செல்வம் பிரபுஜி போறாங்க, ராதிகா மாதாஜி போறாங்க, நானும் போறேன். இந்த மாதிரி வந்து நீங்க உங்க வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய டெம்பிளுக்கு வந்து நீங்க கண்டிப்பா போகணும். டேக் த ஆப்பர்ச்சுனிட்டி, டோன்ட் லீவ் த அசோசியேஷன். ஓகே, இந்த அசோசியேஷனோட எப்படி நீங்க ஒன்றி இருக்கீங்களோ அங்கேயும் இருக்கக்கூடிய, ஆனா இதையும் அதையும் கலக்காதீங்க, அதுதான் நீங்க செய்யக்கூடிய தவறு. ஓகே, இங்க போய் அங்க போயிட்டு நீங்க என்ன பண்ணக்கூடாது, யூ ஷுட் நாட் டூ த ப்ராபகேஷன் ஃபார் திஸ் டெம்பிள். அந்த டெம்பிள் எடுத்து வந்து இங்க ப்ராபகேட் பண்ணக்கூடாது. இந்த 2 விஷயத்துல நீங்க கிளியரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பக்தியில வந்து எந்த ப்ராப்ளமே இருக்காது. அங்க டெம்பிள்ல என்ன சொல்றாங்களோ அந்த சேவையை செய்யுங்க, இந்த டெம்பிள்ல என்ன சொல்றாங்களோ இந்த சேவையை செய்யுங்க, அவ்வளவுதான். ஓகே, டோன்ட் கன்ஃபியூஸ். ஓகே, எல்லாரும் பக்தர்கள் தான், ஆனா ஒவ்வொருத்தர் வந்து எப்படி எடுத்துப்பாங்கன்றது தெரியாது இல்லையா. லோக்கல் டெம்பிள் வந்து நம்மள எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியாது. ஆன்லைன்ல இருக்கக்கூடியவங்களை வந்து அங்க இருந்து எடுத்து வந்து இங்க வந்து நாம இது பண்ற அந்த கோயில் ரிலேட்டடா இருக்கக்கூடியவங்களை வந்து நாம இந்த ஆன்லைனுக்கு இழுக்கக்கூடாது. ஏன்னா அந்த கோயில்ல ரிலேட்டடா இருக்கக்கூடிய ப்ரோக்ராம்ஸ்ல அவங்க ஆல்ரெடி தீவிரமா இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன ஆகுவாங்க, இந்த ஆன்லைன்ல வந்தாக்கா டிஸ்ட்ராக்ட் ஆயிடுவாங்க. ஸோ அவங்க இங்கேயும் இதை ப்ராப்பரா பண்ண மாட்டாங்க, அங்கேயும் ப்ராப்பரா பண்ணாம எங்கும் இல்லாத ஒரு நிலைக்கு போயிடுவாங்க. ஓகே, அதனால we need to be very careful. நாங்கெல்லாம் கூட இங்க போறோம், ஸோ ஐ கோ ஹியர். ஆனா அந்த டெம்பிளுக்கு என்ன ப்ரோக்ராம் இருக்கோ அதை மட்டும் தான் நான் கலந்துப்பேன். நான் எதுவுமே நம்முடைய டெம்பிளை பத்தி நான் அங்க சொல்ல மாட்டேன். அதே மாதிரி நம்ம டெம்பிள்ல இருக்கிற அங்க நடக்கக்கூடிய ப்ரோக்ராம்ஸ் வந்து நீங்க கலந்துக்கன்னு யாருக்குமே நான் இது வரைக்கும் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணதே கிடையாது இல்லையா. பண்ணியிருக்கிறேன்னா இந்த கோயில போய் நீங்க அட்டென்ட் பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்ட்டு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா எவ்ரி டெம்பிள் ஹேஸ் தேர் ஓன் ப்ரோக்ராம்ஸ். ஓகே, ஸோ ஆன்லைன் இருக்கிறவங்க ஸ்டிக் டு ஒன்லி ஹியர். ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே இருக்கிறவங்க எங்க என்ன சேவை பண்றாங்களோ அந்த இடத்துல அதை முடிச்சுட்டு அங்கேயே அதை வந்து நீங்க வந்து யூ நீட் டு மெயின்டைன். அதையும் இதையும் போட்டு நீங்க குழப்ப கூடாது. ஓகே, புரிஞ்சுதுங்களா? எனி டவுட்ஸ்? எனக்கு தோணித்து உங்களுக்கு இந்த சொல்லணுன்றதுக்காக இதை வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ ஜென்ரலி இட்ஸ் குட் டு கைடு. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து தவறு இழைக்கக்கூடியவங்க தான், ஆனா அதை யாருக்குமே ஹர்ட் பண்ணாம நம்ம செய்யணும் எந்த சேவையா இருந்தாலும். ஓகே, ச வியாபகதாத்மானாம் சொல்லுங்க எல்லாருமே. ச வியாபகதாத்மானாம் व्यापकदयात्मानां व्यतिरिक्तदयात्मनि व्यतिरिक्तदयात्मनि विद्वान् स्वप्न इवां मर्स विद्वान् स्वप्न इवामर्ष साक्षिणं विररामः
சாட்சினம் சாட்சீனம் விரராமः स व्याभगदयात्माना कथयात्मानाम् व्यतिरिक्तदयात्मनि व्यतिरिक्तदयात्मनि स्वान् स्वप्न इवामर्ष विद्वान् स्वप्न इवामर्ष साक्षिणं विररामः साक्षिणं विररामः स व्याभगदयात्मानम् व्याभगदयात्मानाम् व्यतिरिक्तदयात्मनि व्यतिरिक्तदयात्मनि स्वान् स्वप्न इवामर्ष विद्वान् स्वप्न इवामर्ष साक्षिणं विररामः साक्षिणं विररामः ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசி. மாதாஜி எனக்கு வரல மாதாஜி, மேல இது பண்ணி விடுங்க, ரோல் பண்ணி விடுங்க. தெரியல, கீழே போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம், இன்னும் வரல மாதாஜி. புக் இல்லைங்களா உங்ககிட்ட? ஹரே கிருஷ்ணா. எனக்கு வரவே மாட்டேங்குதே. இப்போ இன்னும் கொஞ்சம் வரல மாதாஜி. கிருஷ்ண மேல போகணும், மேல போகணும், மேல இது பண்ணணுமா? இப்பதான் கொஞ்சம் வருது. ரெண்டே 2 வரி வரணும் மாதாஜி. இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு வரி, வந்துச்சு. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. மாதாஜி படிக்கிட்டா? வாசிங்கோ. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சவ்யாபகத் ஆத்மானாம் வயதித்ரதாத்மனி வித்வான் ஸ்வப்ன இமாவர்ஷ சாஜினாம் விரராமய. ஹரே கிருஷ்ணா. ச மன்னர் மலையத்துவஜன் வியாபகதயா எங்கும் நிறைந்ததினால் ஆத்மானாம் பரமாத்மா வியதிரிக்ததயா வேற்றுடையினால் ஆத்மனி அவரது சுயத்தில் வித்வான் நிறை கல்வி கற்றவர் சொப்னே கனவில் இவ போன்று அமர்ச ஆய்ந்த முடிவின் சாட்சினம் சாட்சி விரராம வேறுபாடற்றவராக உறுதியாக. மொழிபெயர்ப்பு. மன்னர் மலையத்துவஜன் தனிப்பட்ட ஆத்மாவில் இருந்து பரமாத்மாவை வேறுபடுத்தி காணும் திறன் மூலம் நிறையறிவு எய்த பெற்றார். தனிப்பட்ட ஆத்மா அகத்தில் மட்டும் இருக்கிறது, மாறாக பரமாத்மாவோ எங்கும் வியாபித்திருக்கின்றது. அவர் பருவிடல் ஆத்மா அல்லவென்றும் ஆத்மாவே அந்த உடலின் சாட்சியாகி இருக்கிறது என்றும் உணரும் நிறையறிவு உடையவராவார். பொருளுரை. பந்தப்பட்ட ஆத்மா உடலுக்கும் பரமாத்மாவிற்கும் தனிப்பட்ட ஆத்மாவிற்கும் இடையே இருக்கும் வேறுபாடுகளை அறியும் முயற்சியால் அடிக்கடி சோர்வடைகிறது. 2 வகையான மாயாவாதிகள் புத்தரின் கொள்கைகளை பின்பற்றுவோர் என்று சங்கரரின் கொள்கைகளை பின்பற்றுவோர் என்றும் இருக்கின்றனர். புத்தரை பின்பற்றுவோர் உடலுக்கு மேலாக எதுவுமில்லை என்கின்றனர். சங்கரின் அடியவர்களோ பரமாத்மாவிற்கு தனிப்பட்ட தோற்றம் கிடையாது என்கின்றனர். சங்கர அடியவர்கள் இறுதி ஆய்வில் தனிப்பட்ட ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே என்கின்றனர். ஆனால் நிறையறிவுடைய வைணவ கொள்கையாளர்களோ உடல் புறச்சக்தியால் செய்யப்பட்டது என்றும் முழுமுதற் கடவுளான பரமாத்மா தனிப்பட்ட ஆத்மாவுடன் அமர்ந்திருக்கிறார் என்றும் அவர் தனிப்பட்ட ஆத்மாவிலிருந்து வேறானவர் என்றும் நன்கறிந்திருக்கின்றனர். பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் 13:3 குறிப்பிடுகிறார். க்ஷேத்ரஜ்ஞம் சாபிமாம் வித்தி சர்வ க்ஷேத்ரேஷு பாரத க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞயோர் ஞானம் யத்தத் ஞானம் மதம் மம. ஓ பரதகுல தோன்றலே, எல்லா உடல்களிலும் நானே அறிபவனாக இருக்கின்றேன். உடலையும் அதற்கு உரியவனும் அறிந்து கொள்வதே ஞானம் எனப்படும். இதுவே என் கருத்து. உடலே களமாகவும் அக்களத்தில் உழைக்கும் தொழிலாளியாக தனிப்பட்ட ஆத்மாவும் இருக்கிறது. அங்கே பரமாத்மா என்று அறியப்படும் மற்றொருவரும் தனிப்பட்ட ஆத்மாவுடன் சேர்ந்து இருக்கின்றார். அவர் ஒரு சாட்சியாக இருக்கின்றார்.
தனிப்பட்ட ஆத்மா உழைக்கவும் உடலின் பலன்களை அனுபவிக்கவும் செய்கிறான். ஆனால் சாட்சியாக இருக்கும் பரமாத்மாவோ அவன் செயல்களுக்கு மட்டுமே சாட்சியாக இருக்கின்றதே ஒழிய அச்செயல்களில் பலன்களை அனுபவிப்பதில்லை. பரமாத்மா எல்லா செயல் களங்களிலும் இருக்கின்றார். ஆனால் தனிப்பட்ட ஆத்மா அவனுடைய உடல் ஒன்றில் மட்டுமே இருக்கிறான். மன்னர் மலையத்துவஜன் நிறை அறிவு எய்த பெற்று பரமாத்மாவிற்கும் தனிப்பட்ட ஆத்மாவிற்கும் இடையே மற்றும் ஆத்மாவிற்கும் பௌதீக உடலுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டினை அறியும் திறனை உடையவரார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சாக்ஷாத் பகவதோத்கேன குணா ஹரிணா நிருப விசுத்த ஞான தீபேன புரதா விஸ்வதோமுகம் சாக்ஷாத் பகவதோத்தேன ஹரிணா நிருப விசுத்த ஞான தீபேன விஸ்வதோமுகம் சாக்ஷாத் பகவதோக்தேன ஹரிணா நிருப விசுத்த ஞான தீபேன புரதா விஸ்வதோமுகம் சந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 41. சாக்ஷாத் பகவதோக்தேன குருணா ஹரிணா நிருப விசுத்த ஞான தீபேன ஸ்புரதா விஸ்வதோமுகம். சாக்ஷாத் நேரடியாக பகவதா முழு முதற் கடவுளினால் உக்தேன அறிவுறுத்தப்பட்டு குருணா ஆன்மீக குரு ஹரினா பகவான் ஹரியினால் நிருப ஓ மன்னனே விசுத்த தூய ஞானம் தீபேன ஒளியினால் ஸ்புரதா ஒளி பெற்று விஸ்வத முகப்பார்வையின் அனைத்து கோணங்களிலும். மொழிபெயர்ப்பு. இவ்வழியில் மன்னர் மலைத்வஜன் நிறைவான ஞானம் எய்தினார். ஏனென்றால் அவரது தூய நிலையில் அவர் முழு முதற் கடவுளால் நேரடியாக அறிவுறுத்தப்பட்டார். இவ்வொளிமிக்க உன்னத ஞானத்தினால் அவர் எல்லாவற்றையும் பார்வையின் பல்வேறு கோணங்களிலிருந்தும் அறியக்கூடியவர் ஆனார். பொருளுரை. இச்லோகத்தில் உள்ள சாக்ஷாத் பகவதோக்தேன குருணா ஹரிணா என்றும் சொற்கள் குறிப்பிடத்தக்கன. பகவானுக்குரிய பக்தி தொண்டின் மூலம் முற்றிலும் தன்னை ஒரு பக்தன் தூய்மை செய்து கொள்ளும் போது முழு முதற் கடவுள் அத்தனிப்பட்ட ஆத்மாவுடன் நேரடியாக பேசுகிறார். பகவான் கிருஷ்ணர் இதனையும் கூட பகவத்கீதையில் 10.10 உறுதி செய்கின்றார். தேஷாம் தத யுக்தானாம் பஜதாம் பிரதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்தி தே. என் மீது அன்பு வைத்து பக்தியுடன் என்னை வழிபடுவதற்கு நான் புத்தி யோகம் அளிக்கிறேன். அதன் மூலம் அவர்களில் என்னை அடைவர். பகவானே முழு முதற் கடவுளாக அனைவரின் உள்ளங்களிலும் வீற்றிருக்கின்றார். அவரே அகத்திலிருந்து சைத்தன்ய குருவாகவும் செயல்படுகின்றார். ஆயினும் அவர் வளர்ச்சி அடைந்த தூய பக்தர்களுக்கு மட்டுமே நேரடியாக உபதேசிக்கின்றார். ஆரம்பத்தில் ஒரு பக்தன் நேர்மையும் ஒழுக்கமும் உடையவனாக இருந்தால் பகவான் உள்ளிருந்து ஒரு உண்மையான ஆன்மீக குருவனை அவன் அணுக வேண்டும் என்று அவனுக்கு வழிகாட்டுகின்றார். ஆன்மீக குருவினால் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளுக்கேற்ப அவன் பயிற்சியளிக்கப்பட்டு
பகவான் மீதான ராக பக்தி உளப்பூர்வமான பற்றி நிலை பெறுவான் என்றால் பகவான் அப்போது அவனது அகத்திலிருந்து அவனுக்கு உபதேசங்கள் அருள்கின்றார். தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரதி பூர்வகம். இவ்வுயர்ந்த பயன் விடுதலை பெற்ற ஆத்மாவினாலேயே எய்தப்படுகிறது. மன்னர் மலைத்வஜன் இந்நிலையை பரமபுருஷ பகவானிடம் தொடர்பு கொண்டு நேரடியாக உபதேசங்களை பெற்றதினால் அப்பயனை எய்தினார். தேங்க்யூ மாதாஜி. ஒரே ஒரு ஸ்லோகம் பத்மா மாதாஜி லாஸ்ட். ஓகே. பரே பிரம்மணி சாத்மானம் பரே பிரம்மணி பிரம்ம ததாத்மனி ததாத்மனி வீக்ஷமானோ விஹயேக்ஷாம் அஸ்மாத் உபரராமஹ பரே பிரஹமணி சாத்மானம் பரம் பிரஹமதாத்மனி வீக்ஷமானோ விஹாயேக்ஷாம் அஸ்மாத் உபரராமஹ பரே பிரஹமணி சாத்மானம் பரம் பிரஹமதாத்மனி வீக்ஷமானோ விஹாயேக்ஷாம் உபரராமஹ பத்மா மாதாஜி வாசி. பத்மா மாதாஜி. மாதாஜி. பரே பிரம்மணி சாத்மானம் பரம் பிரம்ம ததாத்மனி வீக்ஷமானோ விஹாயேக்ஷாம் அஸ்மாத் உபரராமஹ. பரே உன்னதமான பிரம்மணி முழு பொருளில் ச மேலும் ஆத்மானம் சுயம் பரம் பரம் பிரம்ம முழு பொருள் ததா மேலும் ஆத்மனி அவரிடத்து வீக்ஷமான இவ்வாறு கண்டு உணர்ந்து விஷயா விட்டுவிட்டார். ஈஷாம் தனிப்பட்ட அஸ்மாத் இந்த முறையிலிருந்து உபரராமா ஓய்வு பெற்று ஹா உறுதியுடன். மொழிபெயர்ப்பு. ஆல் குளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மன்னர் மலையத்வஜன் பரமாத்மா தம் அருகில் வீற்றிருக்கின்றார் என்பதை இவ்வாறு கண்டு கொண்டார். அதுபோல் தனிப்பட்ட ஆத்மாவாகிய தாமும் பரமாத்மாவின் அருகில் அமர்ந்திருக்கிறோம் என்பதையும் கண்டு கொண்டார். இவ்வாறு இருவரும் ஒருங்கே இருக்கும்போது அங்கே தனிப்பட்ட விருப்பங்களுக்கு எந்தவித தேவையும் இல்லை என்று ஆனது. அதனால் அவர் தமது செயல்களிலிருந்து தம்மை விடுவித்துக் கொண்டார். பொருளுரை. பக்தி தொண்டின் மிகவும் வளர்ச்சியுற்ற நிலையில் பக்தன் முழுமுதற் கடவுளின் விருப்பத்திற்கும் தன்னுடைய விருப்பத்திற்கும் இடையே எந்தவித வேறுபாடும் காண்பது இல்லை. இருவர் விருப்பமும் ஒன்றாகும் போது பக்தன் தனது விருப்பத்திற்காக செயல்படுவது இல்லை. அவன் அப்போது எதை செய்தாலும் அது முழுமுதற் கடவுளின் விருப்பத்திற்காகவே செய்யப்படுகிறது. அந்நிலையில் அவன் எல்லாவற்றிலும் முழுமுதற் கடவுளையும் முழுமுதற் கடவுளை எல்லாவற்றிலும் காண்கிறான். இந்நிலை எய்த பெற்ற பிறகு அவன் ஆன்மீக இக உலகங்களுக்கிடையே எந்தவித வேறுபாடும் காண்பது இல்லை. நிறைவுடை பார்வையினால் பகவானின் புறச்சக்தியினால் இக உலகமாக இருந்தது
இப்போது அவனுக்கு ஆன்மீக உலகமாக மாறுகிறது. நிறைவான பக்தனுக்கு சக்தியும் சக்தியின் பிறப்பிடமும் வேறு வேறு அல்ல. இவ்வாறு பருவுலகம் எனப்படுவது ஆன்மீக உலகமாக சர்வம் கலு இதம் பிரம்ம மாறுகிறது. எல்லாம் பரமபுருஷ பகவானின் தொண்டிற்கு உரியதாகிறது. மேலும் ஒரு தேர்ந்த பக்தன் எந்தவித உலக பொருளையும் பகவானது தொண்டிற்குரியதாக பயன்படுத்திக் கொள்கிறான். இவ்வாறு உலகியல் பொருள் எனப்படுவதை பகவானின் பக்தி தொண்டிற்குரியதாக பொருந்தும் பொழுது அது உலக பொருளாக கருதப்பட மாட்டாது. இவ்வாறு தூய பக்தன் தன்னுடைய நிறைவான பார்வையினால் எல்லா கோணங்களிலிருந்தும் இறைவனை பார்க்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மொபைல் போன் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? இது வந்து ஒரு ஜடம் தான் இல்லையா? இது ஒரு மேட்டர் தான். ஆனா அது வந்து நீங்க இறைவன் தொண்டிற்காக இப்ப கிளாஸ் கேட்குறீங்க, இல்ல வந்து ஏதோ ஒண்ணு யூ ஆர் யூட்டிலைசிங் ஃபார் தட் இல்லையா? அப்ப இதுவும் வந்து என்ன ஆகும்? இட் பிகம்ஸ் ஸ்பிரிச்சுவல். ஒரு ஆன்மீகத்திற்காக உபயோகப்படுத்தும் பொழுது இது வந்து அந்த பர்பஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் இருக்கு இல்லையா? அதுல ஒரு பகுதி வந்து இறை தொண்டிற்கு உபயோகப்படுத்தும் போது நம்ம சம்பாதித்த மொத்த பணமுமே வந்து ஆன்மீகமாக மாறும். ஸோ அது வந்து பாவப்பட்ட பணமாக இருக்காது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சு. அதனாலதான் நம்மள வந்து சில சமயங்கள்ல வந்து தானங்கள் செய்யுங்க, யக்னங்களை செய்யுங்க, தானங்களை செய்யுங்கன்னு எதுக்கு சொல்றாங்கனாக்கா, டு பியூரிஃபை. நம்முடைய வருமானத்தையுமே நம்ம தூய்மைப்படுத்தும். எல்லாவற்றிலுமே வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்கு. இந்த பிரபஞ்சத்துல செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலுமே ஒரு குற்றம் என்பது கண்டிப்பாக உண்டு. அது நம்ம சிலதெல்லாம் அவ்வியக்தமா இருக்கும், சிலது வியக்தமா நமக்கு சிலது வெளியில தெரியும், சிலது வெளியில தெரியவே தெரியாது. ஓகே, அதனால நம்ம அதுலயுமே வந்து நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்தை வந்து தூய்மைப்படுத்தணும்னா ஒரு பகுதியை வந்து நாம இறை தொண்டிற்கு நாம கண்டிப்பா செலவிடணும். அப்போ அந்த பியூரிஃபிகேஷன். அப்படின்னா எப்படி வேணாலும் சம்பாதிச்சாலும் நான் பண்ணிடலாமா மாதாஜின்னா, நீங்க எந்த வழியில சம்பாதிக்கிறீங்கன்றது எனக்கு தெரியாது. ஆனா நியாயமான அது வழியில சம்பாதிக்கும் பட்சத்துல இந்த செயல் வரும். ஒருவேளை நம்ம தெரியாம அதர்மமான செயல்கள் செய்துட்டு இருந்தாலும் நாம இறைவனுக்காக நம்ம செயல்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து நீங்க அந்த பாதையை விட்டு விலக்கி நேர்மையான ஒரு பாதைக்கு செல்வதற்கான மார்க்கத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார். இது மட்டும் எனக்கு உறுதியா உங்களுக்கு சொல்ல முடியும். ஓகே, ஏன்னா நாம என்ன விதத்துல வந்து நம்ம எல்லாரும் ஒரு லேபராவோ இல்ல வந்து ஏதோ ஒரு தொழில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இப்ப வந்து இந்த கண்டிஷன் வந்து யாருக்கு ஒத்து வராதுன்னா, கசாப்பு கடைக்காரனுக்கும் ஒத்து வராது, லிக்கர் ஷாப்புக்கும் நம்ம வந்து அட்வைஸ் பண்ண முடியாது இல்லையா? நீ சம்பாதிக்கக்கூடிய ஒரு பகுதி எடுத்துட்டு போயிட்டு நீ உண்டியல்ல போடு. திருப்பதியில உண்டியல்ல எப்ப நிறையவே வந்து பணம் எப்படி சேர்றது? இந்த மாதிரியான வழிகள்ல வர்றது கூட உண்டு இல்லையா? அதுதான் அந்த சில பேர் அந்த காலகட்டத்தில் சொல்லுவாங்க, கள்ள பணத்தையே முதல்ல அங்கதான் போயிட்டு புழக்கம் பண்றேன்னு சொல்லுவாங்க. பகவானுடைய ஸ்தலத்தை வந்து எப்படியெல்லாம் நம்ம வந்து தவறான வழிகள்ல உபயோகப்படுத்துறோன்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா இறைவனுக்கு தெரியும் நம்ம செய்யறது ரைட்டா தப்பான்றது இல்லையா? நாம தவறு இழைத்தா நம்ம தண்டனையிலிருந்து நம்ம கண்டிப்பா அந்த பாவத்தை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். யாரும் பார்க்கலன்றதுக்காக நம்ம பாவம் செய்தா நம்ம வந்து அனுபவிக்க மாட்டோம்னு ஏதாவது கேரண்டி இருக்கா என்ன? நோ வே. நாம செய்த புண்ணியங்கள் எப்படி நாம் அனுபவிப்போமோ அது போல நாம செய்த பாவங்களுக்கும் நாம் அனுபவிக்கணும். அதனால நம்ம செய்யக்கூடிய தொழில் வந்து ரைட்டா தப்பான்னு தெரியாத கன்ஃபியூஷன் இருந்தாலும் நம்ம இறைவனே இது என்னுடைய, அதாவது எனக்கு கிடைச்சது தொழில் இதுதான் இல்லையா? அதனால இதை வந்து நான் வந்து நன்மையான அதாவது ஒரு செயலுக்காக இந்த பணத்தை நான் உபயோகப்படுத்தணும், உங்களுடைய தொண்டுக்காக. நம்ம எந்த குறைகள் இருந்தாலும் என்னை வந்து மன்னித்து விடுங்கள், நல்வழியை எனக்கு காட்டுங்கன்னு சொல்லி நினைச்சுட்டு நாம வந்து இறைவனுக்கு நாம எப்படிலாம் பகவானை சேவிக்கணும்ன்றத வந்து ஃபர்ஸ்ட் நாம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வழியில போயிட்டு நம்ம செய்யணும். நத்திங், யாருமே இங்க பர்ஃபெக்ட் கிடையாது. நோ ஒன் இஸ் பர்ஃபெக்ட். அதனால நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே வந்து பக்குவமானதுன்னு நம்ம சொல்ல முடியாது. பர்ஃபெக்டான ஒரு காரியமா இருந்தாலுமே, இப்ப நான் ஒரு சாரி கடை வச்சிருக்கேன், அதுல ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது இல்லையா? தட் இஸ் த ரைட் இன்கம் ஒன்லி. ஆனா அதுலயுமே வந்து நான் வந்து கரெக்டா தான் நான் வந்து விற்கிறேனான்றது வந்து எனக்குத்தான் தெரியும். 100 ரூபாய் சாரியை வந்து நான் 400 ரூபாய் வித்தேன்னா தட் இஸ் அ ராங் திங் இல்லையா? ஸோ அந்த இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நமக்கு டைம் கிடைக்கணும்னா நம்ம பக்தியில போனா மட்டும் தான் தெரியும். ஆப்டிமமா சம்பாதிக்கணும். ஒரு 20ல இருந்து 25, மேக்சிமம் 25% ப்ராஃபிட். அதுக்கு மேல போகவே கூடாது. 10% இஸ் த ஆப்டிமம். அதுதான் பாவம் இல்லாத பணம். ஸோ நம்ம 100%, 200%லாம் நம்ம வந்து லாபத்தை வச்சு நம்ம வித்தோம்னா அது மிச்சம் அந்த 25%க்கு மேல இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பாவப்பட்ட பணம் தான். அது இவன்தோ நீங்க தர்மமான வழியில் சம்பாதித்தாலும் இல்லையா? எக்ஸ்பென்சஸ் எல்லாம் போகணும்.
இல்லையா? இப்போ வந்து ஒரு பெரிய ஜவுளி கடை இருக்குன்னா அந்த ஜவுளி கடைக்கு மெயின்டெனன்ஸ்க்கு வந்து காஸ்ட் உண்டு இல்லையா? அந்த காஸ்ட் போய் அந்த ப்ராஃபிட்ல வந்து நமக்கு ஒரு 25% வருதுன்னா மேக்சிமம் தட் இஸ் ஃபைன். ஆனா அதையும் தாண்டி நீங்க வந்து அதிகமான ஒரு லாபத்தை நாம வந்து கொண்டு போனோம்னா அது வந்து பாவப்பட்ட பணமாகத்தான் மாறும். அதனால தர்மமான வழியில சம்பாதிக்கிறதுல கூட லாபத்தை நாம வந்து அதிகப்படுத்தினால் அதுவுமே அதர்மமாகும். வெறுமனே லிக்கர் ஷாப்காரன் மட்டும் அதர்மமான வழியில சம்பாதிக்கல, நியாயமான தொழில் பண்ணக்கூடியவங்களுமே இவ்வாறு வந்து அதர்மமான ஒரு செயலை செய்கிறார்கள் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். சின்ன மாதிரி அனாலிசிஸ் எல்லாமே நம்ம பண்ணணும். அதாவது நம்ம கேட்டு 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 நம்ம வந்து இத்தனை ஆண்டுகளா நம்ம வந்து இதெல்லாம் கேட்டுட்டே வரோம்னா நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் நம்ம எப்படி அதை அப்ளை பண்ணணும்ன்றதையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அப்பதான் நீங்க கேட்டதனுடைய பலனே கிடைக்கும். இல்லைன்னா கேட்டதனுடைய பலன் என்ன? அல்டிமேட் கோல் ரீச்சிங் டு த அதாவது காட் ஹெட் இல்லையா? மினிமம் லெவல் நம்ம இறைவனுடைய நம்ம அது போறோம் நமக்கு இல்லையா? நம்ம ரொம்ப பர்ஃபெக்ட் ஆகி மேல வரணும்ன்றது இறைவனுடைய சித்தமா இருந்தா அது கண்டிப்பா வருவோம். ஆனா அதிகபட்சமா அவரோட திருவடிகள்ல சேரணும்ன்றதையாவது நம்ம வந்து வச்சுக்கணும் இல்லையா? அதுதான் மினிமம் லெவல் நம்ம எதிர்பார்க்கறது எல்லாருமே. ஸோ அந்த ஒரு நிலைக்காவது நாம தயார்படுத்திக்கணும்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல ஒவ்வொன்றுத்துலயுமே நம்ம வந்து எத்தனை % தவறு செய்யறோன்றத வந்து நம்ம அனலைஸ் பண்ணணும். அடுத்தவர்களுடைய குற்றங்களை அனலைஸ் பண்றதை விட நம்முடைய குற்றங்களை நாம அனலைஸ் பண்றதுக்கு நாம முயற்சி பண்ணணும். ஓகே, அப்போ ஆட்டோமேட்டிக்லி நம்ம சுத்தி இருக்கக்கூடிய எல்லாமே வந்து மாற்றத்திற்கு வரும். ஏன்னா நாம பார்க்கக்கூடிய கோணமே வந்து தவறான கோணத்தில் பார்த்தோம் என்றால் அவை அனைத்துமே வந்து எல்லாரும் செய்யறதுமே நமக்கு தவறாகத்தான் தோன்றும் இல்லையா? ஆனா சில சமயத்துல எல்லாருமே நம்மளை பார்த்து பைத்தியக்காரங்க கூட நினைக்கலாம். நாம இந்த அளவுக்கு எல்லாத்தையுமே ஒத்துக்கிறோன்றதை பார்த்து எங்களுக்கு குழப்பே இல்லப்பா, அவங்க என்னவோ பைத்தியம் போல இருக்குன்னு நினைக்கலாம். ஆனா உங்களுடைய மனசுக்கு அது கரெக்டுங்கிறது வந்து இறைவனுடைய கணக்கு பிரகாரம் அது கரெக்டா வரும். அந்த பாட்டு தான் நாம வந்து பார்க்கணுமே ஒழிய அடுத்தவங்களுடைய அபிப்பிராயங்களுக்காக நாம கண்டிப்பா பார்க்க கூடாது. ஓகே, அதை நீங்க பழக பழக யூ வில் கெட் த ரியலைசேஷன். அதனால நீங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பக்குவம் அடையும் பொழுது ஒரு காலகட்டத்துல நீங்க பைத்தியம் கிடையாது, யூ ஆர் ஒர்க்கிங் ஆன் த ரைட் ட்ராக்ன்றதை வந்து அவங்களும் வந்து புரிஞ்சுப்பாங்க. ஆரம்பத்துல எல்லாருமே நம்மளை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா பிற்காலத்துல அதனுடைய வேல்யூ வந்து தெரிய வரும்பொழுது அவங்களும் நம்மள வந்து திட்ட மாட்டாங்க. அது ஒண்ணு போரும் நமக்கு இல்லையா? நம்மள புகழணும்னு அவசியமே கிடையாது. புகழ்ந்தா நமக்கு அகங்காரம் வரும். சோ புகழ்ச்சியை நாம என்னைக்குமே விரும்பக்கூடாது. ஓகே, சா வியாபகத யாத்மானாம் வெதிரிக்த தயாத்மனி வித்வான் ஸ்வப்ன இவாமர்ச சாட்சினம் விரராமஹ. இன்னைக்கு நிறைய கருத்துக்கள் இல்லையா? ஜஸ்ட் ஒன்ஸ் அகெயின் ரிவிஷன் ஃபார் மீ ஆல்சோ. உங்களோட சேர்ந்து இங்க நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து எனக்கு மட்டும்தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா பர்ஃபெக்ட்னஸ் வந்து சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா வரணும். அதுக்கப்புறம் தான் அந்த சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து பலிதமே வரும். அதனால டோன்ட் ஃபீல் உங்களை எல்லாருக்கும் நான் இந்த மாதிரி அறிவுரைகள் கொடுத்துட்டு இருக்கேன்னு நினைச்சிடாதீங்க. இட் இஸ் எவ்ரிவன், எல்லாருக்குமே இந்த இது அதுல முதன்மை எனக்கு தான். ஓகே, மன்னர் மலையத்வஜன் தனிப்பட்ட ஆத்மாவிலிருந்து பரமாத்மாவை வேறுபடுத்தி காணும் திறன் மூலம் நிறை அறிவு எய்த பெற்றார் இல்லையா? இதே மாதிரி சுச்சுவேஷன் நம்ம வேற இடத்துலயும் படிச்சிருக்கோம். எங்க படிச்சோம் ஞாபகம் பண்ணுங்க. Where we read இந்த சுச்சுவேஷன். ஹரே கிருஷ்ணா, எங்க படிச்சோம்? வியாசதேவர் நாரத மகரிஷியினுடைய அறிவுறுத்தலை கேட்டின பிறகு அவர் சரஸ்வதி நதிக்கரையோரம் அமர்ந்து பகவான் மீது பக்தி தொண்டு பண்ணார். அப்போ அவர் எதை கண்டார்? பரம்பொருளையும் கண்டார், அவர் படைத்த இந்த பிரபஞ்சத்தையுமே கண்டார் அநேக இல்லையா? அதாவது மாயா சக்தியும் கண்டார், இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் ரெண்டுத்தையுமே அவரால் பார்க்க முடிச்சது இல்லையா? ஸோ அதே மாதிரி இன்னொரு இடத்துலயும் நம்ம எங்க பார்த்தோம்? பரிஷித் மகாராஜனுடைய குளோரிபிகேஷன் அப்போ வரும் இது. ஓகே, ஃபர்ஸ்ட் கேண்டோல அவர் அதாவது தாயினுடைய கருவில் இருக்கும் பொழுதே பகவானை பார்த்தவர் இல்லையா? சோ அந்த தான் யார், அப்ப கூட பகவான், இந்த ரெண்டு நிலைகளையுமே அவர் பார்த்தார் இல்லையா? அதே மாதிரி கடைசியில வந்து பகவானோட பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து இறைநிலையை வந்து அடைகின்றார். இந்த 7 நாட்கள் இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்டு அந்த சாரி என்ன நாகம் அது
தக்ஷன் என்ற நாகம் வந்து அவரை கடிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் அந்த உடலை விட்டு கொஞ்சம் வாங்கி எடுத்துட்டு சோ அப்போ அவர் வந்து அந்த வெறும் உடலைத்தான் அந்த தக்ஷன் வந்து கடிச்சிருப்போம். ஆல்ரெடி அந்த பிராணன் வந்து அந்த உணர்வு என்பது இறைவனிடத்துல போய் சேர்ந்தது ஆக்சுவலி. ஓகே, பரீட்சித் மகாராஜ் இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இங்க அதே மாதிரி ஒரு நிலையத்தான், கொஞ்சம் டிஃபரன்ஸ் இல்லையா? மலையத்வஜன் அவரோட ஹிருதயத்துல பக்தி பாதையில இருக்கும் பொழுது அவரால் பரமாத்மாவையும் நோக்க முடிகிறது, தன்னுடைய அதாவது ஜீவ நிலையும் அவரால் உணர முடிகிறது. 2 நிலைகளுமே அவரால் பார்க்க முடிகிறது. இந்த ஊமையை வந்து நம்ம வந்து பத்ம புராணத்துல இருந்து நம்ம ரெஃபரன்ஸ் படிக்கிறோம் இல்லையா? இந்த உடல் என்னும் மரத்துல 2 பறவைகள், ஒன்று வந்து சாட்சி பறவை அந்த பரமாத்மா, இன்னொன்னு இந்த ஜீவன் எனக்கூடிய பறவை அந்த மரத்துல இருக்கக்கூடிய பழங்களை சாப்பிடுறது. அப்படின்னா இந்த மரத்துல இருந்துட்டே இல்லையா, இந்த மரத்துல வாழ்ந்துட்டே, இந்த உடல்ல இருந்துட்டே இந்த ஜீவன் என்ன பண்றான்? அநேக கர்மங்களை செய்கின்றான். அதே மாதிரி சில பலன்களையுமே அவன் அனுபவிக்கின்றான். சிலது வந்து நன்மையான பலன்கள் அவனுக்கு, அவனை பொறுத்தவற்றில சில பலன்கள் அவனுக்கு கெட்டதும் அமைகின்றது இல்லையா? அது வெவ்வேறு பல ருச்சிகளுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. இது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அதே மாதிரி நிலையத்தான் இங்க மலையத்வஜன் வந்து காண்கின்றான். ஓகே, தனிப்பட்ட ஆத்மா அகத்தில் மட்டும் இருக்கிறது உள்ள இல்லையா, ஹிருதயத்துல. மாறாக பரமாத்மாவாகோ எங்கும் வியாபித்திருக்கின்றது. பரமாத்மா இந்த சிருஷ்டி முழுவதுமே இருக்கிறது வந்து அவரால் காண முடிகிறது. அந்த ஒரு காமனான ஒரு ஃப்ரேஸ் என்னன்னா, இந்த சிருஷ்டியே பரமாத்மா, பரமாத்மாவே சிருஷ்டி, எங்கும் எதிலும் இறைவன் இருக்கிறதை வந்து காண்கின்றோம். ஏன் 13வது அத்தியாயத்துல கூட நம்ம கஷேத்திரஜ்ஞ விபாக யோகத்திலுமே படிக்கிறோம் இல்லையா? சோ இந்த கஷேத்திரஜ்ஞன் அப்படின்னா கூடியவன் இந்த ஜீவாத்மா இந்த உடலுக்கு மட்டும்தான், இந்த களத்தை மட்டும்தான் அறிபவன். ஆனால் அனைத்து கஷேத்திரங்களையுமே அறிபவர் அந்த அதாவது பரம்பொருள் அப்படிங்கிறதையுமே நாம அங்க படிக்கிறோம் இல்லையா? பகவத்கீதை 13 சாப்டர்ல இதையும் நாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, ஆத்மாவே அந்த உடலின் சாட்சியாக இருக்கின்றது என்னும் உணரும் நிறை அறிவு உடையவரானார் இல்லையா? அதாவது ஆத்மா, அதாவது அவர் ஒரு பரு உடல் ஆத்மா அல்லவென்றும், அதாவது இந்த உடல் வந்து அதாவது ஆத்மா கிடையாது, ஆத்மாவே இந்த உடலின் சாட்சியாக இருக்கின்றது என்றும் இல்லையா? இந்த உடல்ல இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆத்மா இந்த உடலை வந்து இந்த களத்தை அறிந்தவனாக இருக்கின்றான் இல்லையா? இந்த உடலுக்கான சாட்சி யாரு? ஆத்மா தான் இல்லையா? இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு சென்று விட்டால் இந்த உடலுக்கு எந்த சாட்சியோ ஐடென்டிபிகேஷனோ கிடையாது இல்லையா? எவ்ரிதிங் இஸ் a டெட் பாடி இல்லையா? அது காக்ரோச்சனா இருக்கட்டும் இல்லையா, ஒரு கரப்பாம்பூச்சினா இருக்கட்டும், மனிதனா இருக்கட்டும், ஒரு விலங்கா இருக்கட்டும், எல்லாமே என்னது? பிணம் தான். there is no identification. இந்த உடல்ல ஜீவன் இருக்கிற வரைக்கும் ஓ இவன் மனிதன், இவன் இது வந்து நாய், அது வந்து பூனை, அது வந்து மயில் இல்லையா, இது வந்து கரப்பாம்பூச்சி இல்லையா, இது வந்து ஆடு, அது கோழி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? சொல்றோமா இல்லையா? சோ அந்த ஆத்மா என்பதுதான் அந்த உணர்வு இல்லையா? அந்த ஜீவன் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது மட்டும்தான் இந்த உடலுக்கு அடையாளம். இந்த உடலை கொண்டு நாம ஜீவனை அடையாளம் காண்பதே கிடையாது இல்லையா? சோ தட் இஸ் ராங். சோ இதுதான் நம்ம வந்து சூன்யவாதத்துல பாத்தீங்கன்னாக்கா தப்பு. புத்த பகவான் வந்து அஹிம்சை மட்டும்தான் போதிக்க வந்தார். சோ விலங்குகளை கொல்லக்கூடாதுன்றதுக்காக. அதனால்தான் அது என்னாச்சு, சாஸ்திரங்கள் எல்லாம் ரெஃபர் பண்ணாம என்ன, அவங்க சாஸ்திரங்கள் ரெஃபர் பண்ணி அந்த செய்ததுனால்தான் அவர் அதையே ரெஃபர் பண்ணாம ஒரு அஹிம்சை கொண்டு வந்தார். அதனால ஒரு காலகட்டம் வரும்பொழுது நம்ம வேதங்களை எல்லாம் மறந்து we have forgotten the நான் ஒரு ஜீவன் என்பதையே மறந்து விட்டோம். வெறும் பாடிலி ஐடென்டிபிகேஷன்ல தான் வாழ்ந்தோம் நம்ம இல்லையா? மேலும் அதன் பிறகு வந்த இந்த வேதங்களை எல்லாம் ரெஸ்டோர் பண்ணார் யாரு? சங்கராச்சாரியார் இல்லையா? அவர் வந்து சொன்ன தத்துவம் என்னது? நான் ஜீவன் என்பதை வந்து சொன்னார். சோ இந்த ஜீவன் வந்து பிரம்ம நிலையை அடையறத பத்தி சொன்னார் இல்லையா? ஆனா அவரை பின்பற்றிய பல்வேறு பிரிவுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கே உரித்தான கருத்துக்களை வந்து அதுல ஆட் பண்ணிட்டாங்க. சோ அந்த ஜீவனே நானே அவனே கடவுள் அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து வந்துட்டாங்க. சோ தட் இஸ் ராங். சோ ரூபமற்ற அந்த ஜீவனை நம்மளால பார்க்க முடியல இல்லையா? சோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து உணர்வு நிலை, சக்தியின் ஆற்றலின் வடிவில வந்து அதுதான் கடவுள் அப்படிங்கிற நிலைக்கு வந்தாங்க. அதுவும் தவறான கருத்து இல்லையா? அதன் பிறகுதான் துவைதம், விசிஷ்டாத்வைதம் எல்லாமே வந்தது. சோ இந்த 4 தத்துவங்களையுமே நாம இங்க பார்க்கலாம். சூன்யம், அத்வைதம், துவைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம் 4யுமே நாம இங்க பாக்குறோம். அப்படின்னா துவைதத்துக்கும் விசிஷ்டாத்வைதம் பெருசா டிஃபரன்ஸ் கிடையாது. ஏன்னா
இரண்டுமே வந்து ஜீவாத்மா பரமாத்மா பற்றி இரண்டுமே சொல்கின்றது இல்லையா? சோ இந்த உணர்தலை வந்து அது மத்வாச்சாரியார் வந்து சொல்லிட்டு போனது என்னன்னாக்கா, ஜீவாத்மா பரமாத்மா இதை பத்தி சொன்னார். அதன் பிறகு இந்த ஜீவன் வந்து இந்த பரமாத்மாவால இயங்குகின்றது என்பதை வந்து சொன்னதுதான் வந்து விசிஷ்டாத்வைதம். ஓகே, அப்படி நம்ம புரிஞ்சுக்கணும். சோ பிலாசபி எங்கேயுமே வந்து நீங்க கன்ஃபியூஸ் பண்ணவே கூடாது. ஓகே, சோ பந்தப்பட்ட இந்த மொத்த கருத்துமே இப்ப நான் சொன்ன கருத்துக்கள் இந்த பொருளுரையில இருக்கு. நம்ம ஒரு முறை நான் ரீட் பண்றேன். நான் பந்தப்பட்ட ஆத்மா உடலுக்கும் பரமாத்மாவுக்கும் தனிப்பட்ட ஆத்மாவுக்கும் இடையே இருக்கும் வேறுபாடுகளை அறியும் முயற்சியில் அடிக்கடி சோர்வடைகிறது இல்லையா? இந்த உடல், பரமாத்மா, ஆத்மா, இந்த மூன்றுக்கும் என்ன கனெக்ஷன்? அதுதான் விஞ்ஞானம் என்பதை பற்றி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? விஞ்ஞானம் என்னும் பொழுதுதான் பகவான் சம்பந்தப்படுவார். ஞானம் என்று வரும்பொழுது இந்த உடலும் ஆன்மாவும் மட்டும்தான் சம்பந்தப்பட்டிருக்கும். அதுதான் ஆத்தியாத்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த பரம்பொருளோடு இணைக்கும் பொழுது அப்ப நம்ம அதை விஞ்ஞானம் என்று சொல்றோம். அதை பற்றி அறியும் பொழுது நிறைய நம்ம வந்து, அதாவது நம்ம ரியலைசேஷன் வந்து கிடைக்காத பட்சத்தில் நம்ம வந்து மாதாஜி கொஞ்சம் விட்டு விட்டு வருது மாதாஜி. விட்டு விட்டு வருது. எல்லாருக்கும் கேக்குதா? கேக்குது மாதாஜி. ஒரு சின்ன டவுட் மாதாஜி. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஆத்மா நம்மளோட விட்டு போகும்போது அந்த பரமாத்மாவும் நம்மளோட விட்டு வெளியே போயிட்டு ஆத்மாவோடயே சுத்தின்னு இருக்குமா மாதாஜி? வெரி குட் கொஸ்டின். ஹலோ, கேக்குது மாதாஜி. அந்த ஆத்மா நம்ம உடல்ல போட்டு வெளில போயிடுறது, அது அனுபவிக்க வேண்டியதுல அனுபவிக்கிறது. பரமாத்மாவும் பார்த்துட்டே இருக்காரா நம்ம அந்த ஆத்மாவோட? குட் கொஸ்டின். இந்த உடலை விட்டு நீங்கணும் அப்படின்ற அந்த சுச்சுவேஷன் வரும்போது பரமாத்மா வந்து அவர் தான் இயக்கின்னு இருக்கார் இல்லையா? சோ அவர் இயக்கின்னு இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா வந்து யூ ஹாவ் டு லீவ் என்ற சுச்சுவேஷன். எல்லாம் அந்த நவத்வாரங்கள் அடைப்பட்டு வேற வழி இல்லாம நாம் என்ன ஆகிறோம்? வெளியில கிளம்ப வேண்டியிருக்கு. அப்போ பரமாத்மாவும் கிளம்பிடுறார். பரமாத்மா வில் நாட் பி தேர். சோ ஜீவாத்மாவில பாத்தீங்கன்னாக்கா அந்த என்னது சூக்ஷ்ம உடல் அது கவர் பண்ணிருக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன். இந்த உடல்ல பாவ புண்ணியம் வந்து அந்த நம்ம ஜீவாத்மா சொல்றதுனால அப்புறமா சொல்லலாம். யூ கேன் ஸ்பீக் லேட்டர், ஐ கிவ் இட் டைம். இந்த ஜீவன் உடல்ல வந்து வெளியேறும் பொழுது பரமாத்மாவும் வெளியேறுவார். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ஜீவன் வந்து எந்த போர்வையில இருக்கும்? அதாவது சூக்ஷ்ம உடல். உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஓர் உடலில் வந்து தங்கும் பொழுது மட்டும்தான் அந்த ஜீவன் வந்து நன்னிலை அடைய முடியும். இடைப்பட்ட காலத்துல அந்த ஜீவன்ல எந்த செயல்களுமே இருக்காது. சோ இந்த செயலற்ற தன்மையில இருக்கக்கூடிய அந்த ஜீவன், அதனாலதான் ஜீவன் வந்து என்ன ஆகுதுன்னாக்கா, இவந்தோ அந்த கான்சியஸ்னஸ் அந்த ஜீவாத்மா இருந்தாலும் அது வெவ்வேறு நிலைகளை வந்து தள்ளப்படுகின்றது இல்லையா? தூதர்களால, யம தூதர்களால நரக உலகங்களுக்கோ இல்ல வந்து மீண்டும் வந்து நம்ம தேவ உலகத்துல பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்போ இதெல்லாமே வந்து ஏற்படுத்தக்கூடியது. ஓகே, சோ எங்க நாம வாழ்றோமோ அந்த இடத்துல பகவான் கூடவே இருப்பார். எங்க நாம் அனுபவிக்கின்றோமோ அந்த இடத்துல, அதாவது செய்த பாவங்களுக்காக அனுபவிக்கக்கூடிய இடத்துல வெறுமனே இந்த சூக்ஷ்ம உடல்ல வந்து அந்த ஆன்மா கவர் பண்ணி அந்த சூக்ஷ்ம உடல் வந்து உண்மையில கொல்ல முடியாது. ஸ்தூலம் தான் நம்ம உண்மையில கொல்ல முடியும், சூக்ஷ்மத்தை கொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா அந்த சூக்ஷ்மத்துல நம்முடைய உணர்வுகள் இருக்கும் இல்லையா? எத்தனை ஜென்மாந்திர உணர்வுகள் வந்து இருக்கும். அடுத்து வந்து பாவக்கலங்கள் எல்லாமே வந்து அதுலதான் வந்து மூட்டை மூட்டையா நம்ம வந்து கேரி பண்ணிருக்கோம். அந்த பாவங்களை அனுபவிக்கிறதுக்கு நாம எங்க போவோம்? நரக உலகங்களுக்கு. சூக்ஷ்ம உடலுக்குத்தான் அந்த இடத்துல வந்து ஆத்மாவுக்கு தான் தண்டனை. ஸ்தூலமே கிடையாது அந்த இடத்துல இல்லையா? ஸ்தூலம் நாம் இங்கே விட்டுட்டு தான் போறோம். சோ அங்க தண்டனை அனுபவிக்கிறது யாரு? ஆத்மா வித்து சூக்ஷ்மா. சோ அங்க பகவான் கிடையாது. அதனால்தான் இந்த உடல் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆத்மாவுக்கு நன்னிலைக்கான நல் மார்க்கத்துக்கு மேன்மை அடையக்கூடிய தலங்களுக்கு எல்லாமே போகிறதுக்கான மார்க்கம் கிடைக்கும். ஏன்னா கூடவே வந்து பரமாத்மா இருந்து நமக்கு அப்ரூவல், வழி நடத்துதல் எல்லாமே இருக்கும். ஆனா வேறு ஒரு உடலை எடுக்கிற வரைக்குமே அங்கே பரமாத்மா இருக்க மாட்டார். ஓகே, இதை நீங்க நன்னா புரிஞ்சுக்கணும். அதனால பனிஷ்மெண்ட் வந்து நமக்கு கிடைக்கிறது நம்முடைய ஆத்மாவுக்கு மட்டும்தான் இல்லையா? அதெல்லாம் முடிஞ்சு வேற ஒரு இடத்துல போகும்பொழுது கரெக்டா அந்த 7th month இல்லையா, அந்த இடத்துல இப்ப நம்ம மனிதனா பிறக்கணும்னா 7வது திங்கள்ல தான் நம்ம அந்த உணர்வோட நம்ம அந்த இடத்துல சேருகின்றோம். அங்கே இறைவனும் வந்து நம்மளோட இருக்கார். சோ இப்படித்தான் வந்து நிகழ்வது எல்லாமே. ஓகே, இடைப்பட்ட காலத்துல வந்து நம்ம ஆத்மால எந்த செயலுமே செய்ய முடியாது.
நன்னிலையுமே அடைய முடியாது. எந்த கர்மங்களுமே நம்ம வந்து பண்ண மாட்டோம். வில் பி ஒன்லி சஃபரிங். ஸோ இங்க எல்லாமே கர்மங்களை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். அங்க போயிட்டு வெளியில இந்த உடலை விட்டு போன பிறகு அது எல்லாத்தையுமே என்ன பண்றோம்? அறுவடை செய்கின்றோம். ஓகே, அறுவடை என்பது நாம மட்டும்தான் அனுபவிக்கிறோம். இறைவன் நம்மளோடு சேர்ந்து ஏன் கஷ்டப்பட போறாங்க இல்லையா? ஸோ நமக்கு வந்து நம்ம செய்ய வேண்டாம்னு சொன்னா கூட நம்ம வந்து செய்யும் பொழுது வேற வழி இல்லாம அப்ரூவல் தான் கொடுக்குறாரு வழிய நம்ம கஷ்டப்படணுன்றதுக்காக அப்ரூவல் கொடுக்கறது கிடையாது. இது நாம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ ஆத்மா இந்த உடலை விட்டு நீங்கி வேறு ஒரு உடலை அடையறதுக்கு மத்தியில இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல எந்த செயலுமே இருக்காது ஆத்மாவில். ஒன்லி சஃபரிங் மட்டும்தான் இருக்கும். ஓகே, வெறுமனே வந்து அது கஷ்டப்படும். இது வந்து பாவத்திற்கு. புண்ணியத்திற்குன்னா நாம தேவ உலகத்துல வந்து பிறவி எடுப்போம். அங்க போய் அந்த புண்ணியத்தை வந்து நாம அனுபவிப்போம். ஓகே, அங்க போயிட்டு நாம என்ன பண்ணுவோம்? புண்ணியங்கள். அப்ப இறைவனும் இருப்பார். அப்ப நமக்கு அந்த சத்வகுணமும் இருக்கும். அதை உபயோகப்படுத்தி நாம நற்காரியங்கள் செய்தால் கண்டிப்பாக மேன்மையான உலகத்துக்கு போகலாம். எந்த சூழ்நிலையில எப்படி நாம செயல்படுறோமோ அதுக்கேத்த மாதிரி அடுத்த பிறவி என்பது அமையும். ஸோ எங்கே நாம ஒரு ஸ்தூல உடலை ஏற்கின்றோமோ அந்த இடத்துல இறைவனும் வந்து சேர்வார். ஓகே, எனி டவுட்ஸ்? இன்னும் இதை வந்து டீட்டெயிலா ஏதாவது சொல்ல கேட்கணுமா? ஹரே கிருஷ்ணா. இப்போ சூஷ்ம உடல்ல பகவான் கூட சாட்சியா இருக்க மாட்டார். இருக்க பகவான் வந்து நம்ம எந்த கர்மத்தையுமே செய்ய மாட்டோமே மாதாஜி. சூக்ஷ்ம உடல்ல போய் மாதாஜி இத வந்து இன்னும் கொஞ்சம் நெக்ஸ்ட் கிளாஸ்லயே அதை கேட்கலாம் மாதாஜி. இன்னும் கொஞ்சம் புரிய மாட்டேங்குது மாதாஜி. கொஞ்சோண்டு புரிய பரமாத்மா எங்க மாட்டேங்குது. போறாரு? நம்மள விட்டுறாரு, ஜீவாத்மாவை விட்டுறாரு. ஜீவாத்மா சூலத்தோட சேர்ந்து அவர் ஏன் விடுறாரு? விட வேண்டிய தருணங்கள் அது. அதான் விட்டுறாரு, நம்மளே அந்த தருணத்துல விட்டுறாரு. அப்புறம் பரமாத்மா எங்க போவாரு? அந்த பரமாத்மாங்கிறவர் எங்க மாதாஜி போவாரு? உடல் இங்க எல்லா இடத்துலயுமே இருக்கார் மாதாஜி. ஹி இஸ் தேர் எவ்ரிவேர். அவர் எங்க போக வேண்டியதே கிடையாது. நாம தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறோம். நாம ஆத்மா, அவர் விகோ ஆத்மா. ஹி டசன்ட் கோ, நோ நீட் டு கோ எனிவேர். இல்லையா? அவர் பரமாத்மா சர்வ வியாபி மாதாஜி, எல்லா இடத்துலயும் அவர் எங்கேயும் போக வேண்டியதே கிடையாது. ஹி இஸ் ஆல்வேஸ் தேர். அருவமாகவும் இருக்கார், ரூபமாகவும் இருக்கார். சோ யூ நோ நீட் டு சென்ட் ஹிம். நாம தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறோம். ஒரு ஆன்மா வந்து நன்னிலை பெறணும்னா அது ஒரு ஸ்தூல உடலை ஏற்கணும். அப்பதான் அது கொஞ்சம் புரியல மாதாஜி. மாதாஜி அந்த உடலை ஏற்கிறப்பதான் பரமாத்மா உள்ள வருவார் இல்லைங்களா மாதாஜி? அந்த ஜீவாத்மா வந்து உடல் பெற்ற பின் தான் அவர் பரமாத்மாவா உள்ள வருவார். அது வரைக்கும் அவர் இயக்குறதே வந்து இயக்குவதற்காகவே வந்துதான் பரமாத்மா வருவார். ஓகே மாதாஜி. சரிங்களா? சோ இது உள்ள வர்றதும் இப்படிதான், போறதுமே வந்து ஃபர்ஸ்ட் அவர் போகும்பொழுது அப்படியே நம்ம போக வேண்டிய காலம் வரும்போது அவரும் கிளம்புவார், நாமளும் கிளம்புவோம். ஓகே, மாதாஜி கருவிலே வந்துருவார்ல மாதாஜி? அந்த செவன்த் மந்த் உணர்வு. அப்ப அந்த நம்ம அந்த கருவுல பிறக்கக்கூடிய அந்த பியாண்ட் பர்த் அண்ட் டெத் ஒரு முறை நீங்க அந்த வீடியோ ஒரு வாட்டி பாருங்க. சரிங்களா? சோ மேலும் தேர்ட் கேண்டோல நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அந்த இடத்துலயுமே நான் உங்களுக்கு நிறையவே விளக்கி இருக்கேன். ஓகே, சோ இந்த ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலுக்கு போகக்கூடிய இடைப்பட்ட காலத்துல இந்த ஜீவன் வந்து சூக்ஷ்ம உடலோட மட்டும்தான் இருக்கும். எந்த செயலும் யமதூதர்கள் வரும்போது அவர் இருக்க மாட்டார் நம்ம உடம்புல. ஆமா, கண்டிப்பா இருக்க மாட்டார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இறந்த பிறகு நம்ம ஒரு 10-15 நாளோ 13 நாளோ காரியம் பண்ண பிறகு முடிவா வந்து பூஜை ரூம்ல இருந்து கற்பூரம் ஏத்தினே வருவாங்க, தண்ணி ஊத்திக்கினே. அதாவது ஜீவனை வெளியே அனுப்புற மாதிரி, ஏற்கனவே இறந்துட்டு வர வெளியே அனுப்புற மாதிரி ஒரு சிஸ்டம் போட வச்சிருக்காங்க. அது உண்மைன்னு நினைக்கிறேன் நான். என்ன புரியல. அந்த ஜீவன் உடனே போயிடுமே, அது வரைக்கும் அந்த 10 நாள் 11 நாள்லாம் இருக்கு. ஒரு நிமிஷம். டிஃபரண்ட் டெஸ்டினேஷன், டிஃபரண்ட் வே ஆஃப் டூயிங் திங்ஸ். ஓகே, நாம ஒண்ணு வந்து மோட்சம் அடையிறதா இருந்தா நீங்க வந்து யூ வில் பி டேக்கன் பை த விஷ்ணு தூதர்களால வைகுண்டத்திற்கு அழைத்து செல்வீர்கள். ஓகே, அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு ஸ்ராத்தம் பண்ண வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஆனா நமக்கு தெரியாது இந்த உடலை விட்டு சென்றவர் எங்கே போனார்ன்ற டெஸ்டினேஷன் நமக்கு கண்டிப்பா தெரியாது. அதனாலதான் நாம் என்ன பண்றோம்? வியாபின் இந்த ரிச்சுவல்ஸ் வந்து கண்டிப்பா பண்ணணும் அப்படின்றது சொல்லப்படுகிறது. புரிஞ்சுதுங்களா? தட் இஸ் ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது வந்து இப்ப நாம சொர்க்கத்துக்கு போகணும், மேல் உலகங்களுக்கு போகணும்னாக்கா கண்டிப்பா உடனடியாக நாம் என்ன பண்ணுவோம்? வேறு ஒரு பிறவி எடுத்து அந்த இடத்துல போய் புண்ணியங்களுக்காக அனுபவிப்போம். ஓகே, திஸ் இஸ் செகண்ட் பாயிண்ட். மூணாவது, பாவங்கள் இல்லையா? நிறைய பாவங்கள் செய்திருக்கிறோம்னாக்கா
எந்த மாதிரி பாவங்கள் செய்தோமோ அந்த மாதிரி நரக உலகங்களுக்கு செல்வதற்கு. அப்ப என்ன ஆகுனாக்கா, இந்த புண்ணியங்கள் செய்திருந்தாலும் பாவத்தை செய்திருந்தாலும் ஸ்தூல உடல் மட்டும்தான் இந்த இடத்துல நாம விடப்போம். ஓகே, இந்த ஜீவன் ஸ்தூல உடலில் நிலை பெறும் பொழுது மட்டும்தான் அவனுடைய நிலையில மாற்றங்கள் செயல்படும் தன்மை இதெல்லாம் இருக்கும். ஒரு முறை இந்த ஸ்தூல உடலை விட்டு இந்த சூக்ஷ்மமும் ஆன்மாவும் வெளியேறினால் ஆத்மா எந்த செயலுமே செயலற்ற தன்மையில தான் இருக்கும். ஆத்மா இந்த உடல்ல இருந்து செயல்படணும்னா பரமாத்மா இருந்தாதான் செயல்படும். இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கான்செப்ட் உங்களுக்கு நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இடைப்பட்ட காலத்துல எந்த முன்னேற்றமுமே இருக்காது அந்த ஆன்மாவில. ஏன்னா கர்மங்களும் செய்யாது. அந்த கர்மங்களை செய்தாதான் நாம பலன்களை நம்ம சேர்க்க முடியும் இல்லையா? அது நல்ல பலனா இருக்கட்டும் கெட்ட பலனா இருக்கட்டும். ஆனா செயலற்ற தன்மையில இருக்கும்பொழுது அந்த ஆன்மா என்ன பண்ணும்? முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஆபீஸ்ல வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சம்பளம் வருது, அந்த சம்பளம் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போகுது இல்லையா? திஸ் இஸ் ஆஸ் குட் ஆஸ் இந்த ஜீவன் உடல்ல இருந்து கொண்டு செயல்பட்டு இருக்கக்கூடிய நிலைக்கு நீங்க ஒப்பிடலாம். அதே நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆயாச்சு, இனிமே பணம் எதுவும் வராது இல்லையா? இப்பெல்லாம் ரிட்டையர்மெண்ட் பண்ணா கூட பென்ஷன் கிடையாது இல்லையா? ஒரு ஃபைனல் செட்டில்மெண்ட் கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க அதுதான் உங்களுடைய புண்ணிய பலங்களா வச்சுக்கோங்க. யூ டேக் இட் அஸ் புண்ணியம் அண்ட் பாவம் ரெண்டுமே வச்சுட்டீங்கன்னாக்கா எந்த பார்ட் நிறைய இருக்கோ அதை நீங்க முதல்ல அனுபவிப்பீங்க இல்லையா? ஸோ இப்போ நிறைய பாவங்கள் இருந்தா என்ன பண்ணுவாங்க? யூ ஹாவ் டு கோ டு த ரெஸ்பெக்டிவ் ஹெல்லிஷ் பிளானட்ஸ் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே இது காமன் பிளாட்ஃபார்ம். ஸோ அந்த பர்டிகுலர் நரக உலகத்திற்கு போவோம். இப்போ இறந்த பிறகு நம்ம ஃபர்ஸ்ட் எந்த இடத்துக்கு போகணுன்றது டிசிஷன் வந்துடும். நம்ம பாவ புண்ணியம் அதுதான் பரமாத்மா எழுதின்னு இருக்காரு இல்லையா? சாட்சியா உட்காந்து எத்தனை புண்ணியங்கள் எத்தனை பாவங்கள் என்பது எல்லாமே இருக்கு. பக்தி கொண்டு போகும்போது நம்ம பாவமே செய்தாலும் இறைவனால மன்னிக்கப்பட்டோம் என்றால் இறைவனுடைய அந்த புண்ணியத்தையுமே நம்ம அனுபவிக்கணும்னு நினைக்காம ஒரு மனப்பக்குவத்தை பெற்றிருந்து இறைவனுடைய திருவடி சேரணும்னு நினைச்சிருந்தா கண்டிப்பா நம்மள வைகுண்டத்திற்கு போறோம். ஓகே, அதே நம்ம புண்ணியங்களுக்காக அனுபவிக்கணும்னு நினைச்சோம், சகாம கர்மத்துல செய்திருந்தா சொர்க்கலோகத்திலயோ இல்ல நாம நினைச்ச எந்த தேவதை அதிதேவதையோ அந்த உலகத்துக்கு நாம போய் அங்க பிறவி எடுத்து நாம வாழ்வோம். அப்ப நமக்கு அங்கேயும் ஒரு ஸ்தூல உடல் கிடைக்கும். அங்க பரமாத்மாவும் நமக்கு சேருவாங்க. இதே மாதிரி ப்ராசஸ் தான் எல்லாமே. ஓகே, சோ மீண்டும் அந்த இடத்துல பிறவி எடுத்து புண்ணியங்களுக்காக அனுபவிச்சு புண்ணியங்கள் எல்லாம் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுவோம்? நாம இந்த உலகத்துக்கு திரும்பி வரும். ஓகே, அதே வெறுமனே பாவப்பட்ட ஜென்மம் ஜகாய் மதாய் மாதிரி இருந்தாக்க என்ன பண்ணுவாங்க? அவங்க எல்லாம் திருந்திட்டாங்க இல்லையா? ஆனா அந்த மாதிரி ஒரு கேரக்டரா இருக்கிறவங்க என்ன ஆவாங்க? இந்த ஸ்தூல உடலை விட்ட பிறகு மொத்தமே என்ன இருக்கும்? பேங்க் பேலன்ஸ் அவங்க என்ன தாங்கி இருக்கிறாங்க? பேங்க் பேலன்ஸ் என்ன வச்சிருக்காங்க? பாவம். இந்த உலகத்துல மட்டும்தான் நாம எல்லாத்துமே பேங்க் பேலன்ஸ் சேர்க்க முடியும். பூவி வாழ்க்கையில மட்டும்தான். இந்த உலகத்தை விட்டு நாம எந்த மேல உலகத்துக்கு போனாலும் இங்க செய்த பாவ புண்ணியங்களுக்கு மட்டும்தான் நாம அங்க அனுபவிப்போம். அங்க புதுசா எதுவும் அக்ரூர் பண்ண மாட்டோம். அங்க சேமிப்பெல்லாம் கிடையாது. அங்க வெறும் செலவு தான். நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். நீங்க சொர்க்கலோகத்துக்கு போறீங்கன்னாக்கா இங்க சேர்த்து வச்ச புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்காக அங்க போறீங்கன்னா அங்க புதுசா நீங்க எதையுமே அக்ரூர் பண்ண முடியாது. எல்லா உலகங்களுமே நம்மளுடைய இதெல்லாமே என்னது? விரயம் தான். இங்க மட்டும்தான் நமக்கு சேமிப்பு. பாவமா இருந்தாலும் சேமிப்பு தான், புண்ணியமா இருந்தாலும் சேமிப்பு தான். இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? எனி டவுட்ஸ்? மாதாஜி, இந்த சித்திரகுப்தர் தானே பாவ புண்ணிய கதை இதெல்லாம் எழுதுறது ஒருத்தரோடது? அதாவது பரமாத்மா எழுதி அவங்களுக்கு டிரான்ஸ்பர். அதாவது அந்த இது பிண்டத்தை வச்சு அவ குடும்பத்தோட சேர்த்துருவா இந்த லாஸ்ட் ரைட்ஸ் அப்ப பேச வேண்டாம் இப்போதைக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் டைவர்ஷன் ஆயிடும். இப்ப நம்ம கான்செப்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த ஆத்மா ஓர் உடலை விட்டு இன்னொரு உடலை ஏற்கக்கூடிய அந்த இடைப்பட்ட காலத்துல எந்த செயலுமே இருக்காது. ஓகே, பரமாத்மா இருந்தால் மட்டும்தான் செயல்படும். அங்கேயே உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கும். ஸோ இந்த உடலை விட்ட பிறகு பரமாத்மா இருக்க மாட்டார். ஆத்மாவும் செயலற்ற தன்மையில தான் இருக்கும். இப்ப மேல போற, ஃபார் எக்ஸாம்பிள் பாவம் பண்ணியாச்சு, மேல போறோம். ஆக்சுவலி யம தர்மராஜனுடைய கோர்ட்டுக்கு போறாங்க. அப்போ மீண்டும் நம்ம இங்க திரும்பி வருவோம், அழைச்சிட்டு வருவாங்க. அந்த 11 நாட்கள் 12 நாட்கள் தட் ஜீவா வில் பி தேர். அதனாலதான் அந்த சில ஸ்ராத்தங்கள் எல்லாமே காலையில எழுந்து அந்த இதுக்கெல்லாம் வைப்பாங்க இல்லையா? அந்த யார் அந்த செய்தாங்களோ அந்த ஸ்ராத்த இது பண்ணாங்களோ அவங்க பின்னம் வைப்பாங்க டெய்லி இல்லையா? அந்த 12 நாட்கள். அதுக்கப்புறம் அந்த என்னென்ன ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் செய்து முடிச்சு, ஸோ சில வழக்கங்கள் படி அவங்கள பெரிய ஆன்றோர் உள்ள சேர்த்துட்டோம், பெரியவங்களோட பித்திருக்களோட போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ எல்லாம் அந்த இதெல்லாமே
என்னென்ன ரிச்சுவல்ஸ் பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம பண்றோம். ஆனா அவங்க உண்மையிலேயே எங்க போனாங்கன்றது நமக்கு தெரியாது. இருக்கிற உண்மை அதுதான். ஓகே, ஸோ இட் இஸ் த இதையும் பண்ணலன்னா ஒருவேளை அவங்க வந்து நரகத்துல போய் உழண்டுட்டு இருந்தா நாம எப்படி காப்பாற்ற முடியும்? அதுக்காக தான் இது அட்வைசபிள். ஓகே, இன் ஜென்ரலா பண்றது 3 generations வரைக்கும். அதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம யார் அது அந்த கனெக்டிவிட்டியே இருக்கா இல்லையா? அவங்க பண்ணியிருப்பாங்க, அவங்க எல்லாம் கரை சேர்ந்து இருக்கணும். இப்படி படிப்படியாக செய்யறது. இப்ப நரக உலகத்துல போன பிறகு அங்கே சூக்ஷ்ம உடல் அநேகம் நாம் யாரையாவது மர்டர் பண்ணியிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். இங்க நாம மரண தண்டனையிலிருந்து தப்பித்தால் மேல வந்து நமக்கு மரண தண்டனை உண்டு. அங்க நமக்கு நம்ம சூக்ஷ்ம உடலை வந்து நமக்கு வந்து பிராணன் விடுற வரைக்குமே நம்ம வந்து தூக்குல போடுவாங்க. இதை வந்து நீங்க we will be reading நெக்ஸ்ட் கேண்டோல படிப்போம் நம்ம. நோ நீட் டு வரி அபவுட் தட். ஓகே, எத்தனை நரக உலகங்கள் இருக்கு? 28 hellish planets are there. ஒவ்வொரு நரக உலகத்திலுமே என்னென்ன தண்டனைகள் என்பது எல்லாமே இருக்காது. ஓகே, அப்ப நீங்களுக்கு அதை புரிய வரும். ஸோ இந்த பரமாத்மா வந்து நாம பனிஷ்மெண்ட் எடுக்கும்போது நம்ம கூட இருக்கிறது கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணுங்க. அது எப்படி நமக்கு புரிய வரணும்னா, இந்த கொஷினே உங்களுக்கு ஏன் வரக்கூடாதுன்னு நான் சொல்றேன்னா, நீங்க கேட்டது தப்பு சொல்லல. இட் இஸ் குட் டு ஆஸ்க். நாம இந்த உடலை விட்டு நீங்கின பிறகு எந்த செயலற்ற தன்மையில தான் இருக்கும். ஜீவன் செயலாற்ற வேண்டும் என்றால் பரம்பொருள் இருந்தால்தான் செயலாற்ற முடியும். சோ நம்ம செயலற்ற தன்மையில இருக்கிறோம்னா அங்கேயே பரமாத்மா இல்லை என்பதை நாம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதுங்களா? சோ வி ஹாவ் டு ஆக்டிவேட். இந்த ஜீவாத்மா இயங்கணும்னா பரம்பொருள் இருக்கணும். அவர் நம்ம செயலற்ற தன்மையில தான் இருப்போம்னாக்கா அப்ப அந்த இடத்துல பரம்பொருள் கிடையாது அப்படிங்கறத வந்து கிளியரா நம்ம மைண்ட்ல வந்து வச்சுக்கணும். வேறு ஒரு ஸ்தூல உடல் ஏற்று அதுக்கப்புறம் தான் நாம் அந்த ஜீவன் வந்து அந்த உடல்ல வந்து இருக்கும். நமக்கு வந்து 10 திங்கள் இல்லையா? ஒவ்வொரு ஜீவனுக்குமே ஒவ்வொரு விதமான பிறப்பு இல்லையா? சில பேர் அதாவது முட்டையில இருந்து வரக்கூடியது, சிலது வந்து பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி மெம்மல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? என்ன சொல்லுவாங்க தமிழ்ல எனக்கு தெரியல அது. ஸோ அதாவது பாலூட்டும் பிராணிகள் அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ வந்து ஆடு இல்லையா, பசு, அதெல்லாமே இந்த மனிதன் கூட அதே மாதிரிதான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இத்தனை திங்கள் வந்து வயிற்றுல சுமக்கணும். ஸோ ஒவ்வொரு ப்ராசஸ் இப்ப புழுக்கு வந்து நம்ம இதே மாதிரி 7 திங்கள்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த புழுக்கு எப்ப அந்த ஜீவன் வந்து வரணுமோ, இப்போ வந்து ஒரு கேட்டர்பில்லர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது ரெக்க முடைச்சி வெளியில வரும்போது, குக்கூன்ல இருந்து வெளியே வரும்போது அதுக்கான ஒரு பரமாத்மா இது வந்து இயங்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய லைஃப் சைக்கிள் வந்து வேறு. அந்த லைஃப் சைக்கிளுக்கு ஏத்த மாதிரி தான் வந்து அந்த உணர்வு எப்போ வரும்ன்றதும் அந்த இதுக்கு வந்து டிசிஷன் இருக்கும் இல்லையா? நான் புழு பூச்சியெல்லாம் பத்தி நான் நிறைய படிக்கல, ஆனா கண்டிப்பா கால அளவு என்பது வேறு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தட் இஸ் த காமன் சென்ஸ் நம்ம அப்ளை பண்ண வேண்டியது. ஓகே, மனிதனுக்கு 7 திங்கள்னா எல்லாத்துக்கும் 7 திங்கள்னு ஸ்டாண்டர்டா எடுத்துக்க கூடாது. ஓகே, ஒரு பூச்சி வந்து 2 நாள் தான் வாழும்னாக்கா ஒரு உயிர் வாழி வந்து ஒரே நாள், விட்டில் பூச்சி 1 நாள் தான் வாழும்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிள். அதுக்காக 7 திங்கள் அங்க வந்து நம்ம அப்ளை பண்ண முடியாது. ஓகே, ஸோ அது மாதிரி நம்ம ஒவ்வொரு ஜீவனுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை சக்கரம் எப்போ அந்த உணர்வு, நம்மளை விட அதுங்க எல்லாமே கான்சியஸ் கம்மி தான், ஆனா அதுவுமே இயங்கணும்னா பரமாத்மா இருக்கணும். ஓகே, இது அந்த கான்செப்டை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். ஓகே, ஐ திங்க் உங்களுக்கு இது கிளாரிஃபை ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சூக்ஷ்ம உடல்ல இந்த ஆன்மா இருந்துட்டு நரக உலகத்துல போயிட்டு கஷ்டப்படும். அந்த தண்டனை எல்லாம் முடிஞ்ச பிறகுதான் மீண்டும் நாம இந்த இடத்துல இன்னொரு பிறவி, மீதம் இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச புண்ணியம் ஏதாவது இருந்தா மனித பிறவி கிடைக்கும், இல்லைன்னா இன்னும் அதை விட மோசமான பிறவிக்கு தள்ளப்படும். எனி டவுட்ஸ்? இதெல்லாம் பேசிக்ஸ். ஓகே, நீங்க கன்ஃபியூஷனே ஆகக்கூடாது. புத்தரை பின்பற்றுவோர் உடலுக்கு மேலாக எதுவும் இல்லை அப்படின்னா ஆத்ம நிலை பற்றி எதுவுமே சொல்லல. சங்கரனின் அடியவர்களோ பரமாத்மாவிற்கு தனிப்பட்ட தோற்றம் கிடையாது என்கின்றனர். சங்கர அடியவர்கள் இறுதியில் ஆய்வில் தனிப்பட்ட ஆத்மாவாகவும் பரமாத்மாவும் ஒன்றே என்கின்றனர். இந்த ஜீவனே பரமாத்மான்னு சொல்லிடுறாங்க இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தருமே ஃபாலோ பண்ணது அவங்கவுங்களுடைய உணர்தலை வச்சு அவங்கவுங்களுடைய எக்ஸ்பிளனேஷன். ஸோ இது தவறு. நெக்ஸ்ட் வந்தவங்க வந்து நிறை அறிவுடைய வைணவ கொள்கையாளர்களோ உடல் புறசக்தியானது செய்யப்பட்டது இல்லையா? இது வந்து மெட்டீரியல் எனர்ஜி இல்லையா? பகிரங்க சக்தியால் ஆனது. 24 பண்புகள் பகிரங்கம் இல்லையா? அதே மாதிரி ஜீவன் ஒண்ணு வந்து அது வந்து அந்தரங்கம். இந்த அந்தரங்க சக்தி இதுக்குள்ள வந்து இயங்கிறதுக்கு வந்து பரமாத்மாவும் இருக்கின்றார் என்று நாம படிச்சிருக்கோம். கஷேத்ரஜ்ஞம் சாபிமாம் வித்தி சர்வக்ஷேத்ரேஷு பாரத, அனைத்து கஷேத்திரங்களிலும் இருக்கக்கூடியவர் பரமாத்மா. இத பகவானே சொல்லியிருக்கார். ஓகே, கஷேத்ர கஷேத்ரஜ்ஞோர் ஞானம் ஞானம் மதம் மமக, அதாவது எல்லா உடல்களிலும் நானே அறிபவனாக இருக்கின்றேன் பகவான் இல்லையா? எல்லா உடல்களுக்குமே கஷேத்ரஜ்ஞன் வந்து அந்த பரம்பொருள்.
நாம நம்ம உடலுக்கு மட்டும்தான் கஷேத்திரஜன். அதற்குரியவனை அறிந்து கொள்வதே ஞானம். இதுவே எனது கருத்து. அதாவது இந்த ஆத்மாவை பற்றி தெரிந்து கொள்வதே ஞானம் என்பது பகவானே சொல்லிட்டார் அவருடைய கருத்தாக. உடலே களமாக, ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் சொல்லுவாங்க இல்லையா? இக்களத்தில் உழைக்கும் தொழிலாளி யாரு? ஜீவாத்மா. இங்கே பரமாத்மா என்று அறியப்படும் மற்றொரு தனிப்பட்ட ஆத்மாவும் சேர்ந்து இருக்கின்றது. அவர்தான் என்னது, நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையுமே சாட்சியா பார்த்துண்டு பாவ புண்ணியம் எல்லாம் நமக்கு ஸ்டாண்டர்டா சொல்லியிருக்காங்க. இந்த ஜீவாத்மா பரமாத்மா பத்தி எல்லாம் நமக்கு பெரிய நாலேஜ் இருக்கல. ஆனா நம்ம இறந்தா யம தர்மராஜன் யமதூதர்கள் வருவாங்க, சித்ராகுப்தன் கணக்கெல்லாம் எழுதி வச்சிருக்கான். அது பிரகாரம் நம்ம எந்த இடத்துக்கு போவோன்றது எல்லாமே சொல்லியிருப்பாங்கன்ட்டு. சோ ஹீ இஸ் அ மகாத்மா, மகாஜனா இல்லையா? யாரு? யம தர்மராஜா இஸ் ஒன் ஆஃப் த மகாஜனா. சோ அவங்களும் பரிபாலிக்கக்கூடிய ஒரு இதுல இருக்கக்கூடியவங்க தான் இல்லையா? சோ அப்படி இருக்கும் பட்சத்துல நாம இருக்கக்கூடிய நல்ல தீய இதுக்கெல்லாமே சேர்த்து சன்மானமும் நமக்கு உண்டு, தண்டனையும் நமக்கு உண்டு இல்லையா? சோ இந்த கணக்கு எல்லாமே இங்க இருந்து அங்க எங்க போறது? டிரான்ஸ்பர் அந்த இடத்துக்கு போறது. ஓகே, அங்க நமக்கு அதனுடைய அவுட்கம் எல்லாமே நமக்கு ஓ இதை நீ போய் இங்க போய் அனுபவி அப்படிங்கறது எல்லாமே அனுப்பி விட்டுறாங்க. ஸோ அந்த யம தர்மராஜனுடைய வாயிலிருந்து நம்ம அந்த நரக உலகத்திற்கு போகிற வரைக்குமே நமக்கு நிறைய பனிஷ்மெண்ட் உண்டாம். ஸோ தண்ணி கிடைக்காது, எதுவுமே இருக்கு, தாகமா இருக்கும். அதனாலதான் நம்ம பித்ருக்களுக்கு எள்ளும் தண்ணியும் விடணும்ன்றது எதுக்கு சொல்றோம்னா, இந்த தண்ணி அவங்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. ஸோ தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். வேற எதுவுமே முக்கியமே கிடையாது. நிறைய படையல் போட்டு வெரைட்டியா சாப்பாடெல்லாம் பண்ணி வச்சு நம்ம அவங்க சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறத விட மனஸ்பூர்த்தியா அந்த ஜீவனுக்கு நீரும் அதாவது அந்த அரிசியும் அந்த கொடுக்குறோம்ல எள்ளும் தண்ணியும் அதுதான் போய் சேரும். ஓகே, அந்த ஒரு பிண்ட பிரதட்சணம். சில பேர் பிராமண அடைச்சு வீட்டுல அதெல்லாம் பண்றது நிறைய செலவு ஆகும் அப்படின்னு எங்க ரிலேஷன்லயே சொன்னவங்க உண்டு. இதெல்லாம் செஞ்சுன்றதா வருஷம் செய்யணும், அதெல்லாம் நம்மளால முடியாது, அந்த பிராமணருக்கு காசு கொடுக்க முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்ட்டு. தட் இஸ் வேர் வி ஆர் டூயிங். அதனால நம்ம ஜாதகத்துல நம்ம வரக்கூடிய வம்சத்துல எல்லாமே நிறைய சங்கடங்கள் ஏன் வருதுன்னா, பித்ரு தோஷங்கள் ஏன் வருதுன்னா, பித்ருக்களுக்கு நாம செய்ய வேண்டியது எல்லாமே செய்யாம போறதுனால தான். ஏன்னா அவங்களுக்கு அந்த நீரும் இதுவும் போய் சேரலன்னா அவங்களுக்கு அந்த தாகத்துக்கு கண்டிப்பா அவங்க மனசு உடைஞ்சி நமக்கு சாபத்தை கொடுத்தால் அது எல்லாமே தான் தோஷமாக நமக்கு வர்றது. சோ எது செய்யறோமோ இல்லையோ ஸ்ராத்தம் என்பது கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஓகே, நாம கொடுக்கக்கூடிய அந்த பிண்டம் திருமண தடையே வருது மாதாஜி. எங்க சன்னிக்கே சொன்ன அப்படி நீங்க நாங்கெல்லாம் கரெக்டா செய்யணும்னா யாரோ உங்க வகையறால விட்டுட்டு இருக்காங்க, அது நீங்க ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க அப்படின்னா அதுக்கு போயிட்டு வந்தோம். அதுக்கு கல்யாணம். ஸோ அது மாதிரி நம்ம செயல்படணும். ஸோ பித்ரு தோஷத்தை நம்ம நிவர்த்தி பண்ணணும் இல்லையா? அதெல்லாம் நம்ம பண்ணணும்னா அட்லீஸ்ட் நாம இப்ப பண்ணிட்டு இருக்கோம்னா நம்ம பேர பிள்ளைகள் எல்லாமே இந்த ப்ராப்ளம்ல இருந்து அவங்க எஸ்கேப் ஆகுறதுக்கு உண்டு. ஆனா இப்போ நாம நம்ம பிள்ளைகள் கஷ்டப்படுறத கிளியர் பண்ணிக்கணும், அதெல்லாம் வச்சுக்க கூடாது. ஓகே, தனிப்பட்ட ஆத்மா உழைக்கவும் உடலின் பலன்களை அனுபவிக்கும் செய்கிறான். ஆனால் சாட்சியாக இருக்கும் பரமாத்மாவோ அவன் செயல்களுக்கு மட்டுமே சாட்சியாக இருக்கின்றானே ஒழிய அச்செயல்களின் பலன்களை அனுபவிப்பது கிடையாது. அவர் எந்த செயலுமே அந்த இடத்துல செய்யறது கிடையாது. இஸ் ஒன்லி விஜுவலைசிங். அவர் வெறுமனே பார்த்துட்டு இருக்கார், இந்த ஆத்மா பாவம் பண்றதா புண்ணியம் பண்றதா, எழுது எத்தனை பாவம் எத்தனை புண்ணியம். சோ நாம நினைக்கலாம் யாருமே பார்க்கலன்ட்டு, கண்டிப்பா பகவான் பார்த்துன்னு நம்ம அக்கௌண்ட்ல எழுதினே இருக்கார் இல்லையா? ஆனால் தனிபத்மா ஆத்மா அவனுடைய உடல் ஒன்றில் மட்டுமே இருக்கின்றான். ஏன்னா இந்த உடலுக்கு மட்டும்தான் நமக்கு சொந்தம். அதனால இந்த உடல்ல இருந்து நம்ம செயல்படுவோம். நாம் எல்லா உடல்ல இருந்து நம்ம செயல்பட முடியாது. பகவான் எல்லாருடைய ஹிருதயத்திலிருந்து செயல்படுறார். மன்னர் மலையத்வஜன் இந்நிறை அறிவு, இதுதான் உண்மையான அறிவு, மெய்ஞானம் எய்த பெற்று பரமாத்மாவிற்கும் தனிப்பட்ட ஆத்மாவுக்கிடையே மற்றும் ஆத்மாவிற்கும் பௌதிக உடலுக்கும் இடையே வேறுபாட்டினை அறியும் திறனுடையவனானார். இது வெரி வெரி பிலாசபிக்கல். இதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏதாவது டவுட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. அதாச்சும் கொஞ்சம் டவுட் இருக்கு, அதை நாளைக்கு கிளியர் பண்ணிக்கலாம். ஓகே ஃபைன். சித்ரலேகா மாதாஜி புரிஞ்சுதா உங்களுக்கு? நீங்க தானே கேட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, இந்த ரிச்சுவல்ஸ் எல்லாம் ஹிந்துஸ் தான் நம்ம பண்றோம் இல்லைங்களா? இதே சமயத்துல எவ்வளவோ பேர் ரிச்சுவல்ஸே பண்ணாம எவ்வளவோ ரிலிஜன்ஸ் எல்லாம் இருக்கு. அப்ப அவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும்? அவங்களுக்கு எல்லாமே கஷ்டப்படுவாங்க மாதாஜி, அடுத்த ஜென்மத்துல கஷ்டப்படுவாங்க. இந்த ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்ணலைன்னா கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் ஆல் சோல்ஸ் டேன்னு ஒண்ணு வச்சுட்டு செய்யறாங்க மாதாஜி.
அவங்க இல்ல முஸ்லிமை பத்தி தெரியாது, கிறிஸ்டியன்ஸ் ஆத்மா தெரியாது. செய்வாங்க. பட் we need to worry about ourselves. நாம எந்த பாரம்பரியத்தில் இருக்கிறோமோ அவங்கள பத்தி மட்டும் நம்ம யோசிக்கலாம். ஏன்னா வேற பாரம்பரியத்துல அவங்க என்ன ஃபாலோ பண்றாங்கன்றது நமக்கு தெரியாது இல்லையா? அதனால அவங்களுக்கு என்ன சொல்யூஷன் வச்சிருக்காரு பகவான்ன்றதும் நமக்கு தெரியாது. இது எல்லாமே மேன்மேட் திங்ஸ் தான் இல்லையா? வேற பாரம்பரியங்கள் எல்லாமே வந்து வெவ்வேறு மனிதர்களால் ஆக்கப்பட்டதுதான். உண்மையிலே சனாதன தர்மம் என்பது, நித்தியமான தர்மம் என்பது இந்த தர்மம் தான். இது இஸ் த ஒன்லி தர்மம். இதுல இருந்து நம்ம வேறுபட்டு வெவ்வேறு இதுகளெல்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கலாம். ஆனா மூலமா இருக்கிறது இதுதான். ஓகே. அடுத்த தர்மங்கள்ல வந்து அவங்க செய்யலைன்னாக்கா அதற்கான பலன்களை அவர்கள் அனுபவிப்பார்கள். தட் இஸ் ட்ரூத். இப்ப நாமளே இந்த தர்மத்துல இருந்து நம்ம செய்யலைன்னா நாமளே அனுபவிக்கும் பொழுது இந்த செயலை செய்யாத அவங்க மட்டும் அனுபவிக்க மாட்டாங்களா என்ன? கண்டிப்பாக உண்டு. ஓகே. நமக்கு தெரியாது. அதனால நம்ம அடுத்த தர்மத்தை பத்தி நம்ம யோசிக்கவே வேண்டாம். நம்முடைய தர்மத்தை நாம வந்து செயல்படுத்த. திதி பண்றது கரெக்ட் தான் மாதாஜி. எஸ், we have to do பிரபு. We should not leave. ஓகே. ஏன்னா அந்த நீரும் அதுக்கு தான் அவங்க காத்துட்டு இருப்பாங்க. சோ அவங்க கரை சேர்ப்பாங்க. ஒரு அமாவாசைக்கு நான் கொடுப்பேன். அது வேற சமாச்சாரம். திதி நாளைக்கு கரெக்டா அப்பா அம்மாவுக்கு செய்து பழக்கம் உண்டு எல்லாரும். என்னுடைய அப்பா கூட நவம்பர் 2 ஆல் சோல்ஸ் டேன்னு எவ்ரி இயர் தே ஆர் செலிப்ரேட்டிங் மாதாஜி. மேபி அது அவங்களுக்கு அவங்க அந்த அன்னைக்கு ஒரு நாள் தானே மட்டும் செலிப்ரேட் பண்றாங்க. ஒரு நாள் தான் செய்வாங்க. தெரியாது மாதாஜி. அவங்களுடைய மதத்தை பத்தி நம்ம போக வேண்டாம். இப்ப மாலையாபட்சம் இப்போ நடந்துட்டு இருக்குல்ல மாதாஜி, மாலையாபட்சம் சொல்றாங்க. இப்போ இந்த 15 டேஸ் மாலையாபட்சம் தான் பௌர்ணமிக்கு அப்புறம். இப்ப வந்து அந்த ஆத்மாக்கள் எல்லாம் பக்கத்துல வருவாங்க, பூமிக்கு பக்கத்துல அந்த பித்ருலோகம் நம்மளோட இருப்பாங்க அப்படி எல்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா இருக்குமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது மாதாஜி. தெரியாதெல்லாம் நான் ஸ்பெகுலேட் பண்ண மாட்டேன். ஆனா யாருக்கெல்லாம் திதி தெரியலையோ அவங்களுக்கு வந்து இப்ப மரணிச்சவங்களுடைய என்னைக்கு இறந்தாங்கன்னு தெரியாது, டேட்டு தெரியாது, எத்தனை மணிக்கு தெரியாதுன்னாங்க. காமனா இந்த பித்ருபக்ஷம் அப்ப வச்சு செஞ்சிருவாங்க. ஆமா மாதாஜி. தட்ஸ் இட். அவங்க நேம் மட்டும் இருந்தா கூட போதும், நேம மட்டும் சொல்லி கூட இது பண்ணிடுறாங்க. இறந்த பிறகு நட்சத்திரம் வேலை செய்யாது. ஒன்லி திதி மட்டும்தான். We have to see only based on the திதி. ஓகே. உயிரோடு இருக்கும் பொழுதுதான் நம்ம நட்சத்திரத்தை சொல்லுவோம். மறைந்த பிறகு அவர்கள் எந்த திதியில மறைந்தாங்களோ அதை மட்டும்தான் நம்ம சொல்லணும். மாதாஜி, நம்ம இதுல தெரியாதவங்க இந்த மகாலய அமாவாசை, தை அமாவாசை போது செய்யறாங்கிறாங்க. அது கரெக்டா? நம்ம மகாலய அமாவாசைக்கு தான் செய்வாங்க. மெயினா பித்ரு பிண்டங்கள் வந்து இப்பதான் வைப்பாங்க. சுபகாரியங்கள் எதுவும் இந்த 15 நாட்கள் செய்ய மாட்டாங்க. அது மாதிரி டிராவல்ஸ் போறவங்க எல்லாம் கூட வந்து அவாய்ட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா சம்டைம்ஸ் ஆக்சிடென்டல் பிளேசஸ் எல்லாமே வந்து ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. ஓகே. திஸ் இஸ் அ திங். இது என்னுடைய